रमाकांत स्मरणं जय जय राम राम गुरु महाराज की जय। हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। वागीशाद्या सुमनसः सर्वार्थानामुपक्रमे जन्मत्वा कृतकृत्यास्य नमामि गजाननं। कलगी सुन्दराकारं सदैकप्रियदर्शनम् अज्ञाननाशकं देवं सद्गुरुं मुरलीधरम्। दोर्भिर्युक्त चतुर्भिस्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना मे वाग्देवते यं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्। सिन्धो सलिलं सलीलं यशोकवन्यते नैव तदाहलङ्कां नमामि तं प्राञ्जलिरञ्जनेयं। वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वेदासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परम् व्याख्यातं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै, नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो, नमोऽस्तु चक्रार्कमरुद्गणेभ्यः। सकृतेव प्रपन्नाय तवास्मीति जयाचते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतत्प्रतं मम। करुणा जलधि जलधि दाशरथी कमनीयनन सुगुणनिधे। करुणा जलधि दाशरथी कमनीयनन सुगुणनिधे। राम करुणा जलधि दाशरथी निमय मेघ
ஜலதினா கருணை கடல்னு அர்த்தம். கருணை கடல். கருணைங்கிறது எந்த அளவுக்கு இந்த கருணை அப்படின்னுட்டா, தன்னை அண்டின பக்தாளுக்கு ஒரு இம்மி சிரமம் வராதபடி பார்த்துப்பார். தனக்கு 1000 கஷ்டம் வரலாம், தனக்கு 1000 சிரமம் வரலாம், அவ்வளவு சிரமத்தையும் தாங்கிண்டு ஆனால் தன்னை ஆசிரியச்சவா மேல ஒரு கொசு கடிக்க விட மாட்டார். அவ்வளோ கிருபை. அவருக்கு சீதையை பறி கொடுத்ததை விட ஒரு துக்கம் கிடையவே கிடையாது. அவ்வளவு துக்கத்தை அனுபவிச்சுட்டும் கூட ஆனால் தன்னை அண்டின அத்தனை பெரிய சௌக்கியமா வைக்கிறார். அப்புறம் இவரை சுத்திண்டு ஏன் இருக்க மாட்டார்? அப்புறம் இவர் பக்த ஜனங்கள் எப்போ இருந்துட்டே இருப்பார். இன்னி பரியந்தம் இல்லை, சூரிய சந்திராடு இருக்கிற பரியந்தம் அப்படி ஒரு பக்த கோஷ்டி இருந்துட்டு தான் இருக்கும். என்னதான் அதை ஒழிச்சு கட்டணும்னு பார்த்தாலும் கூட, இதை ஒழிச்சு கட்டணும், இது இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு எத்தனை துஷ்பிரச்சாரமே பண்ணினாலும் கூட, ஆனால் எப்படியோ ஒரு ராமபக்தி எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துட்டு தான் இருக்கு. ஜனங்கள் ராமராமான்னு சொல்லிட்டு இருக்கா. குழந்தைகளுக்கு ராமன் லக்ஷ்மணனுங்கிற பேர் வைக்கிற பரியந்தம் அது ஒன்றும் மாற்றி விட முடியாது. நீ எத்தனை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறியோ அத்தனைக்கு எத்தனை இன்னும் விஸ்வரூபம் தான் எடுக்கிறார் ராமர். நம்ம ஊரில் மட்டும் இல்லை, எங்கெங்கேயோ ராமாயணத்தோட சம்பந்தம் எந்தெந்த நாடுகள்லையோ ராமாயணம் இல்லாமல் இல்லை. இந்த பூமி முழுக்க ராமாயணத்தோட சம்பந்தம் எதோ ரூபத்தில் இருக்கு. இந்தோனேஷியா போனோம்னா இந்தோனேஷியாவில் இருக்கிற பல விஷயங்கள் ராமாயணத்தோடு சம்பந்தப்பட்டது. அந்த ஊரில் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு கூட ராமாயணான்னு பேர். அவளுடைய ஸ்கல்ப்சர்லாம் பார்த்துட்டா கூட சுந்தரகாண்டமாகவே தான் இருக்கும். ராமாயணத்தோட பல சம்பந்தம். அது மாதிரி பிரபஞ்சம் முழுக்க எடுத்து பார்த்தோம்னா ராமாயணத்தோட சம்பந்தம் அங்கங்கே எப்படியோ ராமரோட சம்பந்தப்பட்டுடும் இந்த பிரபஞ்சம். அதனால எத்தனை இதை ஒழிச்சு கட்டணும்னு பார்க்குறானோ அத்தனைக்கு விஸ்வரூபம் தான் எடுக்கிறார் ராமர். ஏன்னா அவரோட கருணை அப்படி இருக்கு. அவரோட கருணை, அவருடைய ரூபம், அவருடைய நாமம், அவருடைய குணங்கள் அது யாரைத்தான் ஆக்கர்ஷிக்கலை. ரொம்ப சிரமப்பட்டெல்லாம் பக்தி பண்ணலையா. தியாகராஜர் சொல்றார், ராமபக்தி பண்ணணுமேன்னு சிரமப்பட்டு பண்ணல, பிரீத்தியோட பண்றா, பிரேமையோட பண்றா. வலச்சுச்சு நாமமு செய்யுதுரே அப்படின்னுட்டா பிரீத்தியோட, பரம பிரேமையோட ராம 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 ராம. நம்ம ஊர்ல மட்டும் ஒரு வழக்கம், அடராமா அப்படின்பா. சகஜமா அடராமச்சந்திரா அப்படின்பா. எந்த அளவுக்கு வாயில பூந்து புறப்படுறது பாருங்க. நம்மளுடைய விவகாரத்துல கூட ராமநாமா. வலச்சுச்சு பரமபக்தாளோ அதுல முங்கி, அதுல தெளிச்சு, அதுல சொக்கி போய் சொல்றாளாம், வலச்சுச்சு நாமமும் செய்யுதுரே. அதனாலேயே என்ன பண்றா அப்படின்னுட்டா, எத்தனையோ ஜென்மாக்களுடைய பாபத்தை பொசுக்கிறா. எப்பப்பெல்லாம் ராமநாமத்தோட, ராம ரூபத்தோட, ராம குணங்களோட நமக்கு சம்பந்தம் ஏற்படுறதோ அத்தனை பாப்பம் பொசுங்கிறது. அதனால இந்த கிருபையை என்னன்னு சொல்றது, கருணா சாகரம் தான் சொல்லணும். எப்படி சாகரத்திலிருந்து அலைகள் ஓயறது இல்லையோ, அதை போல பிரபுகிட்ட இருந்து கருணைங்கிற ஒரு அலை எந்த ஜீவனையானு எப்படியானு கரையை தூடலாம் அப்படின்னு ஒரு கருணா சாகரமாகிய ராமர்கிட்ட ஒரு அலை வந்துட்டே இருக்கு, நம்மளை பிடிச்சு இழுத்துட்டு போறதுக்கு. பிரமாணம் எது அப்படின்னுட்டா, சுக்ரீவ பட்டாபிஷேகமே பிரமாணம். அவன் எங்கேயாவது கனவு கூட கண்டிருப்பானா இவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும்னு. இவர் தனக்கு பட்டாபிஷேகம் இல்லைன்னு வந்துன்னு இருக்கார். அதைத்தான் நேற்று தியாகராஜர் அழகா கேட்டார். கிருஷ்ண ஹனுமந்தா அந்த சுக்ரீவன் ஒரு நாள் ராமரோட சந்நிதியில் உங்களை மாதிரி உண்டா, உங்களுடைய பிரபாவம் எப்பேற்பட்டது அப்படின்னு ராமருடைய பெருமைகளை ஒரு நாள் ராம சந்நிதியில் எடுத்து அப்படி பேசி விட்டானா. நீ சமூக ரவி
నిన్ను బాసలు బల్గగ రోసముతో సింహాసనాధిపతి చేసిన నీకు దాசுடையின தியாகராஜ கரார்ச்சிதா மானமு లేదా. ஒரு நாள் அவன் ஏதோ உன்னை பற்றி ரொம்ப பேசிட்டான் அப்படிங்கிறதுனால ரோஷமுத்தோ, சுக்ரீவா உனக்காச்சு எனக்காச்சு உன்னை நான் சிம்மாசனாதிபதியாக பண்ணுறேன் அப்படின்னு ரோஷத்தோட வாலி நிகிரகம் பண்ணி அவனை சிம்மாசனாதிபதியாக பண்ணினியே, அந்த வேகத்தில் கொஞ்சம் அந்த கிருபையை எங்கிட்ட காண்பிக்கப்படாதா? மானமு லேதா, அபிமானமு லேதான்னு பாடினார். சுக்ரீவன் சௌக்கியமாக இருக்கான் ராஜ்யத்தில், அவன் சௌக்கியமாக இருக்கட்டும்னு இவர் போய் ஏகாந்தத்தில் பிரசரவணகிரிங்கிற ஒரு மலை குகை, அதில் இந்த மாதிரி ஒரு மழைக்காலம் இப்போ வரது அதே சிந்தனை தான் இருந்துன்றது. இப்படி தானே இருந்திருக்கும். மழை ஜலம் நிறையா கொட்டித்தா இல்லை ராமரோட கண்ணில் இருந்து ஜலம் கொட்டித்தான்னு தெரியல. அதை விட ஜாஸ்தி அவரோட கண்ணில் இருந்து பிரவகிச்ச தாரை சீதே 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 சீதே. ஏன்னா பின்னாடி ஆஞ்சநேயர் சொல்ல போறார் சுந்தரகாண்டத்தில், தாயார் கேட்க போறா என்ன நினைச்சுன்னு இருக்காரா, என் ஸ்மரணத்தில் இருக்காரா அப்படின்னு கேட்கறதே. அதை தவிர அவருக்கு வேற ஸ்மரணம் இல்லையேம்மா. அவர் மேலே ஏதாவது ஒரு பூச்சி ஊறுறது, இல்லை ஒரு சில சமயங்களில் வனாந்தரத்தில் பாம்புகளே ஊறி போகும், அது கூட தெரியாதபடி சீதா ஸ்மரணத்தில் கிடப்புறான் ராமர். ஒரு பிடி ஆகாரம் எடுத்துக்கிறது இல்லை, தன் சரீர பிரஜை கூட இல்லை. சீதே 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 அப்படின்னு இந்த நாமத்தை தான் சதா ஜபம் பண்ணிட்டு இருக்கார். துவத்கதேன அந்தராத்மனா அப்படின்னு பின்னாடி சொல்ல போறார். சுக்ரீவனை பார்த்து சொன்னார், சரத்காலம் வரட்டுப்பா, அப்ப நீ வா, இது மழைக்காலம், மழைக்காலம் முழுக்க நீ உன்னுடைய ராஜ்யத்தில் சௌக்கியமா இரு. கர்நாடகா பக்கத்தில் தான் ஹம்பி தான் கிஷ்கிந்த, இதோ இந்த பிரதேசங்கள்லாம் தான் கிஷ்கிந்தையில சுக்ரீவன் சௌக்கியமா இவ்வளவு நாள் அனுபவிக்காத சௌக்கியங்களை அனுபவிச்சுன்னு இருக்கான். ராமரோ இங்க அவன் சௌக்கியமா இருக்கட்டும்னு தான் இங்க வெசனப்பட்டு இருக்கார். அப்பவே சுக்ரீவன் சொன்னான், பட்டாபிஷேகம் ஆன கையோட இவ்வளவு வானர சைன்யமும் என்ன சேர்ந்ததா போயிடும், அதுக்கப்புறம் சீதையை தேடுறதுக்கு உடனே கிளம்பலாம்னு சொன்னான். அவன் ஓடிதான் வந்தான். ஆனா ராமரோட ஹிருதயத்தை பாருங்கோ, இருந்திருந்து இப்பதான்டா உனக்கு ராஜ்யம் கிடைச்சிருக்கு, நீ சௌக்கியமா ராஜ்ய சுகங்கள்ல இருன்னு அவனை உட்காத்தி வச்சு விட்டு தான் துக்கப்பட்டு இருக்கார். சரத்காலம் வந்துடுச்சு. சரத்காலம் வந்தும் கூட நடுப்புற ஒரு நாள் சுக்ரீவன் வந்து ராமரை ஒரு விசாரிச்சுட்டு போனான், ஒரு குசல பிரச்சனை பண்ணிட்டு போனான். பிரபு நீங்க எப்படி இருக்கேள், சௌரியமா இருக்கேளா, என்னமா இருக்கேள் அப்படின்னு ஒரு நாள் வந்து விசாரிச்சுட்டு போகல. ஹனுமான் இதை மத்தியில் ஒரு தடவை சொன்னார், சுக்ரீவா இருக்கிறதுலேயே பெரிய பாப்பம் மித்திர துரோகம். சக்கிய தர்மத்தையெல்லாம் நீ என்னமா பேசின ராமர்கிட்ட, நீங்களும் நானும் ரெண்டு உடல் ஓர் உயிர் போல, என் தோஷத்தை நீங்க கவனிக்க கூடாது, உங்க தோஷத்தை நான் பார்க்கப்படாது, நம்ம மத்தியில் குணமும் இல்லை, குணதோஷங்களை பாராட்டப்படாது, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அதனால உங்க சுகம் என் சுகம், உங்க துக்கம் என் துக்கம், அதே போல என் சுகம் உங்க சுகம், என் துக்கம் உன் துக்கம், அப்படிலாம் நீ பேசினியே. அங்க அவர் பிரபு எப்படி இருக்காருன்னு ஒரு தடவை மத்தியில போய் ஒரு தடவை பார்த்துட்டு வர வேண்டாமா? அவர் சொல்லிட்டாருன்னா நீ பாட்டுக்கு சௌக்கியமா உட்காந்துருக்கீங்க. இதைத்தான் தியாகராஜர் சொன்னார், சக்கனி முக கமலம் புலனு, చక్కని ముఖ కమలంబులను సదా నామదిలో స్మరణ లేఖని, దుర్మతాంత జనులకు విపరీత పగులజే తగిలి నొగిలి దుర్విజయ్ దురాశలను నోయలేక సతతమపరని చపల చేతుడైన దుడుకు నన్నే சபல சித்துடையின, உன்னுடைய முக கமலத்தை மறந்து போய் உலக விஷயங்கள்ல இந்திரிய சௌக்கியங்கள் இந்திரியங்கள் பிடிச்சு எப்படி இழுக்கிறதோ அந்த ரீதிக்கு என்னுடைய மனசை அலைய விட்டு சபல சித்தத்தோட இருக்கக்கூடிய இந்த ஒரு துஷ்டனுக்கும் ஒன்றை தவிர வேற யாரும் கிருப பண்ண முடியும் அப்படின்னு தியாகராஜர் இந்த கீர்த்தனை முழுக்க ஒரு நிந்தாஸ்துதி போலவே இருக்கும். இந்த பஞ்சரத்னம் முழுக்க நம்ம அத்தனை தோஷங்களையும் சொல்றார். ஆனா ஒரு ஆச்சரியம், அவர்கிட்ட இந்த ஒரு தோஷம் கிடையாது. இதெல்லாம் நமக்கு எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு சொல்லித்தரார். இத்தனை தோஷங்களும் நம்ம இடத்துல இருக்கே, இப்படி போய் ராமன் இடத்துல பிரார்த்திச்சுக்கோன்னு சொல்லித்தரார். ஆஞ்சநேயர் சொன்னார், நீ போய் மத்தியில் ஒரு தடவை விசாரிச்சுட்டு வரணும்பா, இப்படி இருக்கப்படாதுன்னு சொன்னார். சுக்ரீவனுக்கு போகப்படாதுங்கிற எண்ணம் இல்லை, ஆனா அதை தாண்டி ஒரு காம்ப்ளசன்சி. கைங்கரியத்தில் மட்டும் நாளைக்கு பண்ணிக்கலாம், அதை நாளைக்கு பண்ணிக்கலாம், அதை நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த நாளைக்குங்கிறத மட்டும் வச்சுக்கவே விடாது. ஏன்னா நாளைக்கு இருப்போமா தெரியாது, இப்போ வெளியில் போகிற சுவாசம் உள்ளே வருமானு தெரியாது, அவ்வளோ ஷார்ட் லிவ்டு.
மனுஷ ஜென்மம். ஆனால் ரொம்ப அர்த்தத்தை சம்பாதிச்சுக்கலாம். இந்த மனுஷ ஜென்மால ரொம்ப பிரயோஜனத்தை சம்பாதிச்சுக்கலாம். இந்த ஜென்மாலேயே இன்னொரு தடவை பிறக்காம இருக்கிறதுக்கு வழி பார்த்துக்கலாம். பகவத்கீதா கிஞ்சிதீத கங்கா ஜலதவ கணிகா பீத சக்ருதவேன முரளி சமஜ கிரியதே ரசயமேன ச பஜ கோவிந்த பஜ கோவிந்த பஜ கோவிந்த பஜ கோவிந்த பஜ கோவிந்த பஜ கோவிந்த கோவிந்தம் பஜ மூடமதே. சம்பிராப்தே சந்நிஹிதே காலே நகி நகி ரக்ஷதி டுக்ருஞ்ச்கரணே. டுக்ருஞ்ச்கரணைங்கிறது ஒரு கிராமட்டிக்கல் ரூல். இது ஆதிசங்கரர் ஆச்சாரியாள் காசி க்ஷேத்திரம் போயிருக்கிறதே ஒரு வயசான தாத்தா எங்கேயோ ஒரு மண்டபத்தில் உட்காந்து எதையோ பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். வயசானவராச்சே பாகவதம் பாராயணம் பண்ணுவாரோ ராமாயணம் பாராயணம் பண்ணுவாரோ அப்படின்னு கிட்டக்க போய் பார்த்தா இந்த கிராமட்டிக்கல் ரூலை மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கார். எப்போ அடுத்த நிமிஷம் இருப்பாரா இல்லையான்னு தெரியாது. ஒரு 80-90 வயசுக்கு அவர்கிட்ட போய் கேட்டார், கோவிந்த நாமத்தை ஜபம் பண்ண வேண்டிய சமயத்தில் சம்பிராப்தே சந்நிஹிதே காலே, எப்போ காலம் சமீபிக்கும்னே தெரியாது, இப்போவே உட்காந்து கிராமட்டிக்கல் ரூலை மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு ஒரு ஸ்பர்தா இருக்குங்கிறார், எனக்கு ஒரு காம்படிஷன் இருக்கு நாளைக்கு, அதுக்காக இந்த ரூல் மறக்கப்படாதுன்னு மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஆச்சாரியாள் மனசு வெம்பி போய் பாடினார், சம்பிராப்தே சந்நிஹிதே காலே, இந்த டுக்ருஞ்ச்கரணைங்கிற ரூலா உன்னை காப்பாற்ற போகிறது. நாளைக்கு யமதூதாள்கிட்டக்க டுக்ருஞ்ச்கரணை சொன்னேனே அப்படின்னா இன்னும் சேர்த்து ஈட்டியில் 2 குத்து குத்துவா. இன்னைக்கு சொல்ற ராமநாமம் தானே பிரயோஜனப்படும், இன்னைக்கு படிக்கிற ராமாயணம் தானே பிரயோஜனப்படும், இன்னைக்கு பண்ற ராமஸ்மரணம் தானே பிரயோஜனப்படும். இதை விட்டுட்டு எதேதோ சௌக்கியம்னு உட்காண்டிருக்கா ஜனங்கள் இல்லையா? அடுத்த நிமிஷம் பிராணன் இருக்குமான்னு தெரியாது. ஹனுமான் எவ்வளவோ சொல்லியும் சுக்ரீவனுக்கு போகப்படாதுங்கிற எண்ணம் இல்லை. ஆனா ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்ச ராஜ்ய சுகங்கள்ல தன்னை மறந்துட்டான். என்ன ஆச்சு அப்படின்னா, சரத்காலம் வந்து கொடுத்து ராமர் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், லக்ஷ்மணா, சுக்ரீவன் வாஸ்தவத்தில் இந்த சமயத்துக்கு வந்திருக்கணும். மழைக்காலம் முடிஞ்சு சரத்காலம் வந்த உடனே என்னை வந்து பாருன்னு நான் சொன்னேன். அவன் தன்னை மறந்து இருக்கான் போல இருக்கு. அவனுக்கு அவன் பண்ண வேண்டிய கைங்கரியத்தை ஞாபகப்படுத்தி அழிச்சுண்டுவா. இவ்வளவுதான் ராமர் சொன்னார். லக்ஷ்மண சுவாமிக்கு வந்தது கோபம். எங்கேயாவது கைங்கரியத்தை ஞாபகப்படுத்துறாப்புல யாராவது வச்சுப்பாளா? கைங்கரியம்னா முதல்ல வந்து நிற்க வேண்டாமா? உந்தனோடு ட்ரோவையாவும் உமக்கே நாமா செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு வந்து நிற்க வேண்டாமா? இங்க தவதாசோகம் தவதாசோகம் தவத தவதாசோ தவதாசோகம் தவதாசோகம் தாசரதே ராம தவதாசோ தவதாசோகம் தவதாசோகம் தாசரதே ராம நினு கோரி தேர நிருபவ ಶೂರ ನನ್ನೆಲು ಕೋರ ದಶರಥೇ ರಾಮ ತವದ ಸೋ ತವದ ಸೋ ತವದ ಸೋ ದಶರಥೇ ರಾಮ. சர்வத்தையும் உதறிட்டு வரான் விபீஷணன். இங்க ராமர் பார்த்து சர்வத்தையும் கொடுத்துருக்காரு. இருக்கிற சர்வத்தையும் உதறிட்டு வரான். எனக்கு ராமச்சரணம் போதும் ராம கைங்கரியம் போதும் அப்படின்னு வரான் விபீஷணன். சுக்ரீவனையும் பார்க்கணும், விபீஷணனையும் பார்க்கணும். இதுல வந்து தாரதமியம் சொல்லலை. ஆனால் அந்த பரிபாகம் எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. அப்பேற்பட்ட லங்கை, அப்பேற்பட்ட சொத்து, அப்பேற்பட்ட ஐஸ்வர்யம், சர்வத்தையும் துச்சம்னு தூக்கி அடிச்சுட்டு தவதாசோகம்னு ஓடி வரான். இங்க சர்வத்தையும் பார்த்து கொடுத்துருக்கார் ராமர் அவனுக்கு. அப்ப ராமச்சரணமே கட்டின்னு இருக்க வேண்டாமா? சர்வத்திலேயே ராம கிருப்பையை பார்க்க வேண்டாமா? சங்க பதுமநிதி இரண்டும் வலிய தந்தால் என்ன பார்வையொன்றே போதுமே அப்படின்னு பாடலையா ஊத்துக்காடு வெங்கட கவி. குபேரனே கொண்டு வந்து தங்கிட்டக்க இருக்கக்கூடிய நவநிதியை கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம்.
கிருஷ்ணனுடைய ஒரு கள்ளப்பார்வை போதுமே. நிதிச்சால சுகமா அப்படின்னு பாடலையா? தாசரதி தியான பஜன சுதாரசமு சுகமா நிதிச்சால சுகமா. தியாகராஜருக்கு சரபோஜி மகாராஜா கனகாபிஷேகம் பண்றேன்னு ஒரு பெரிய பல்லக்கு அனுப்பிச்சாலும் கூட அந்த பல்லக்கில் இந்த கீர்த்தனை எழுதி அனுப்பிச்சு விட்டார். அவ்வளோதான். ரெதியா ராம சந்நிதியா. நான் ராஜா கிட்டக்க போனா ராஜா என்ன தருவான்? நிறைய மாடு தருவான், வீடுகள் தருவான், நிறைய நிலங்கள் தருவான். ததீனவனீத க்ஷீரமுரு ருச்சோ. தியாகராஜர் கேட்கிறார், அதுவா ருச்சி? நிறைய பால் கிடைக்கும், நிறைய தயிர் கிடைக்கும், நிறைய வெண்ணெய் பண்ணிக்கலாம், நிறைய நெய் காய்ச்சிக்கலாம். இதெல்லாம் என்ன உண்டு பண்ணும்னா மமதையை உண்டு பண்ணும், மதமதப்பை உண்டு பண்ணும். தசரதி தியான பஜன சுதரச நிதிச்சல சுகமா. எத்தனை கீர்த்தனம்! லக்ஷ்மண சுவாமி விடு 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 நடந்த கோபம் இருக்கு. ஏன்னா கைங்கரியத்தில் மட்டும் எவனாவது டிஃபால்ட் பண்ணிட்டானோ அவ்வளோதான். ஏன்னா அவர் கைங்கரியமே ஸ்வரூபம். லக்ஷ்மண சுவாமி வந்தார். கிஷ்கிந்தைக்கு பார்த்தா பல புது வானரங்கள்லாம் வந்திருக்கு. சுக்ரீவனும் சும்மா இல்லை. எல்லா வானரங்களுக்கும் கேபிட்டல் கிஷ்கிந்த. சுக்ரீவன் என்ன பண்ணியிருக்கான்னா எந்தெந்த பிரதேசங்களில் என்னென்ன வானரங்கள் இருக்கோ எல்லா வானரங்களுக்கும் சொல்லி அனுப்பிச்சிருக்கான். எல்லா வானரங்களும் வந்துட்டே இருக்கு. சுக்ரீவன் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தான்னா எல்லாரும் வந்து விடட்டும், எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அந்த வானர சைன்யத்தை ராமர்கிட்ட கொண்டு சமர்ப்பிப்போம் அப்படின்னு தான் நின்று இருந்தான். அப்படின்னு தான் இருந்தான். ஆனால் அது கொஞ்சம் காலதாமதம் எடுத்து இவனும் கொஞ்சம் மயங்கி இருந்தான். இந்த புது வானரங்களுக்கு லக்ஷ்மண சுவாமியே தெரியாது. அவர் வர வேகத்தை பார்த்த உடனே இதுகள்லாம் என்ன பண்ணிட்டு, யாரோ அம்பையும் வில்லு எடுத்துட்டு இப்படி வராளே, கிஷ்கிந்தைக்கே ஏதாவது நாசத்தை உண்டு பண்ணிவிடுவாளோ அப்படின்னு கிஷ்கிந்தையினுடைய வாயில் கதவை ஒரு பெரிய பாறை வச்சு அடைச்சது. லக்ஷ்மண சுவாமிக்கு இதெல்லாம் ஏமாத்திர ஒரு அம்பு போட்டு அந்த பாறையை பிளந்தார். உடனே லக்ஷ்மண சுவாமி நினைச்சிருந்தார், யதா ராஜா ததா பிரஜா. அவனும் வாலியினுடைய அந்த குகையை கல்லை வச்சுதான் அடைச்சான், இதுகளும் கல்லை வச்சுதான் அடைக்கிறது. ராஜா எப்படியோ பிரஜைகளும் அப்படி. உடனே ஆஞ்சநேய சுவாமி அங்கதன் கிட்ட சொல்றார், நான் சொன்னது உங்க சித்தப்பா கேட்கவே இல்லை. இப்ப வார் லக்ஷ்மண சுவாமி கோபாவேசத்தோட வரார். என்ன நடக்க போறதோ எனக்கு தெரியல. உங்க சித்தப்பாட்டுக்கவே லக்ஷ்மணர் வராங்கிறத சொல்லு. அங்கதன் போய் சொன்னான். உடனே இந்த சுக்ரீவன் ரொம்ப டாக்ட். அவன் என்ன பண்றான், லக்ஷ்மணர் வந்துட்டார், அந்தப்புறத்துக்கு வந்துட்டார். ஆச்சு உள்ள பிரவேசிச்சுட்டார்னா அவ்வளோதான். இவன் நன்னா கழுத்துல மல்லி மாலையெல்லாம் போட்டுண்டு சந்தனம் எல்லாம் பூசிண்டு இல்லையா, நன்னா ஜம்முன்னு சொகட்டான் விளையாடிட்டு இருக்கான் ருமையோட, தன் பத்னியோட. ருமே சபாஷ் அப்படின்னு வாசலுக்கு லக்ஷ்மண சுவாமி வந்துட்டார். தாரை அனுப்பிச்சான். தாரே எப்பவுமே மகானுபாவாள் மகான்களா இருக்கிறவா ஸ்திரீகள்கிட்ட கிருபையோட இருப்பா. நீ போய் நில்லு, அவரோட வேகம் கொஞ்சம் குறையும், அதுக்குள்ள நான் கொஞ்சம் சுதாரிச்சுப்பேன். இங்க அப்புறமா அவர் உள்ள வந்தார்னா அவர்கிட்ட எப்படி பேசணும் நான் பேசிக்கிறேன். வாசல்ல தாரை போய் நிற்கிறா. ரொம்ப விவேகி தாரை. தாரை சொல்றா, வரணும் வரணும் வரணும், பெரியவா வரணும் பெரியவா வரணுங்கிறா. வந்த வேகம் கொஞ்சம் குறையிறது. சட்டுன்னு தலையை குனிஞ்சு விட்டார். அடுத்த ஸ்திரீயை நேருக்கு நேர் பார்க்க மாட்டார். பூர்ண நைட்டிக பிரம்மச்சரியத்தில் இருந்தார். உடனே தாரை சொல்றா, ரொம்ப கோபத்தோட வந்திருக்கேள்னு தெரியறது. ஆனா அவ்வளவு கோபப்படுற அளவுக்கு சுக்ரீவனும் தப்பு பண்ணி விடல. ஏன் அப்படின்னு விட்டா, அவன் வானரன். நீங்கள் உங்களை மாதிரியே எல்லாரும் கைங்கரத்தில் இருக்கணும்னா நடக்கிற காரியமா அது? உங்களை போல நீங்க ஒருத்தர் தான். ஏன்னா விஷய சுகங்கள்ல விழாதவா யாரு? ஆனாலப்பட்ட விஸ்வாமித்திராதிகளே கொஞ்சம் விஷய சுகங்கள்ல விழுந்து விடுறா. மாயைங்கிறது பொல்லாதது. அதுலயும் ஜாதியில சாப்பல்யம் உடையவன் வானரன். உங்களை போன்ற யோகி இல்ல. மானசவன சரவர சஞ்சார முனிலி விமூர்த்திவா போக போகடனே. இந்த வானரங்கள்லயே ஒரே ஒரு ஆச்சரியம் யாருன்னா ஹனுமான் தான். ஒரு ஆட்மேன் அவுட். அவர் ஜாதி சாப்பல்யம் உடையது வானரம். ஆனா அவருடைய பிரபாவங்கிறது சொல்லி மாளாது. ஏதோ வானர ரூபத்தை தரிச்சுன்னு இருக்கார் அவர். பரமயோகீஸ்வரர். மனசுங்கிற குரங்க அவரே வானரம் தான். ஆனா மனசுங்கிற குரங்க அடக்கினவா யோகிகள். அப்படி ஒரு யோகி இங்க தார சொல்றா, உங்களை மாதிரி யோகின்னு நினைச்சுக்காதீங்க, அவன் கொஞ்சம் போகி தான். அதுக்குன்னு அவனை நீங்க கோச்சுக்கப்படாது. ஏன்னா அவனா தான் இருக்கான். ஆனா ஒரு பிடி சாதம் சாப்பிட்றதையோ, ஒரு ராஜ்ய சௌக்கியத்தை அனுபவிக்கிறதையோ, ஒரு சந்தன தாம்பூலம் தரிச்சுக்கிறதையோ அவன் என்ன சொல்றான்னா, இதெல்லாம் ராம கிருப்பை, இதெல்லாம் ராம கிருப்பை, இதெல்லாம் ராம கிருப்பை.
நான் இப்படியா இருந்தேன், எப்படி இருந்தேன், என்ன பிரபு எப்படி வச்சிருக்கார், இதெல்லாம் பிரபு கிருபையிலான்னு கண்ணால ஜலம் விடுறான். அதனால ஒன்னு சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க, எதையும் தியாகம் பண்ணுவான், ஆனா ராம கைங்கரியத்தை விடமாட்டான் சுக்ரீவன். கொஞ்சம் தாமதிச்சுட்டாங்கிற ஒரு தப்பை தவிர அவன் வேற ஒரு தப்பு பண்ணல. அதனால உங்களை போன்றவன் மகானுபாவாள் அவங்கிட்ட கிருப்பையோட இருக்கணும். இப்ப கொஞ்சம் வேகம் நன்னாவே குறைஞ்சு கொடுத்து லக்ஷ்மண சுவாமிக்கு, இல்லைன்னா அவர் வந்த வேகத்துக்கு சுக்ரீவனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பார். விடு விடு விடுன்னு உள்ள போயிட்டார், தாரையை தாண்டின்னு உள்ள போயிட்டார். போனா அவன் எதிர்பார்க்கல திடீர்னு இவர் உள்ள வருவார்னுட்டும். அவன் ஜம்முன்னு சொக்கட்டான் விளையாடின்னு இருந்தான். லக்ஷ்மண சுவாமி கேட்டார், இதுதான் நீ ராம கைங்கரியம் என்ற லட்சணமாடா சுக்ரீவா? ராம கைங்கரியம்னா இப்படியா பண்ணுவா? இருக்கிறதுலயே பெரிய துரோகம் எது அப்படின்னு விட்டா மித்திர துரோகம் தான். இருக்கிறதுலயே ரொம்ப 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 பெரிய துரோகம். ஏமி ஜெய்சிதே மே ஏமி ஜெய்சிதே மே ஸ்ரீ சுவாமி கருணலே வரேலோ கம தாசுலை ஸ்ரீர முனி கட்டு தெலியலே ஜெய்சிதே மே ஸ்ரீ சுவாமி கருணலே வரேலோ ಇಮ್ಮುಗಲಿಗಿದೇನೇಮಿ ಇಲ್ಲಾಲಿಗಿ ಸೊಮ್ಮು ಬೆಟ್ಟಿದೇವಿ ಕಮ್ಮವಿಲ್ದು ಕೇಳಿನಿ ತಿಳಿಸಿಯೇಮಿ ತಮ್ಮಿಗಂಡಿವಾನಿ ಕರುಣಲೇನಿ ವರಿಲೋ ஏமி ஜெய்சிதே. நீ ராஜ்யத்தை கட்டி ஆண்ட என்ன, பெரிய வீடு வாசல் வச்சுட்டு இருந்த என்ன, குழந்தை குட்டிகளோட சௌக்கியமா இருந்த என்ன, நெய்ய பிரவாகமா விட்டு சாப்பிட்டு தான் என்ன, இத்தனை போக்கியங்கள் அனுபவிச்சுதான் என்ன. டே சுக்ரீவா, ராம கைங்கரிய உனக்கு சித்திக்கலைன்னுப்பா. இதெல்லாம் இருந்துதான் என்ன, இல்லைன்னா தான் என்ன. சுவாமி கருணலே வரேலோ ஏமி ஜெய்சிதே. இப்ப மார்தட்டிக்கிறதுக்கு இங்க என்ன இருக்கு? வீடு கட்டினேன், வாசல் வச்சுட்டேன், நிறைய குழந்தைகள் எல்லாம் இல்லையா, அவளுக்கு நிறைய படிப்பெல்லாம் கொடுத்தேன், அவளை சௌக்கியமா செட்டில் பண்ணினேன், பெரிய வீடு கட்டின்னு இருக்கேன். என்ன பிரயோஜனம்? ராமாயணம் படிச்சியா, ராமநாமன் சொன்னையா, ராம பக்தாளுக்கு கைங்கரியம் பண்ணினையா? ராம கைங்கரியம் உனக்கு எந்த ரீதியிலான சித்திச்சுதா? இதெல்லாம் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது இல்லைன்னுட்டா சுவாமி கருணலேனி வாரிக்கு ஏமி ஜெய்சிதேனேமி. சுக்ரீவனை பார்த்து சொன்னார், உங்க அண்ணா போன வழி அப்படியே தான் இருக்கு, உன்னையும் அந்த வழியில் அனுப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நவாலி பதமன்வகா, அதே வழி, இட் இஸ் நாட் ஈவன் க்ளோஸ்ட். அதே வழியில உன்னையும் அனுப்பிச்சு விடுவார் எங்க அண்ணா, ஜாகிரதை. என்ன தைரியம், மித்திர துரோகம் பண்றியே நீ. இப்படி ஒரு விஷய சுகத்துல மூழ்கி ராம கைங்கரியத்தை மறந்திருப்பாளா யாராதும்? சுக்ரீவன் சொன்னா, என்ன விட்டா நீங்க பாட்டுக்கு பேசிட்டே போறேன், கொஞ்சம் சாந்தமாகுங்க. ஒன்னும் சொல்றேன், என்ன நம்பி ஒன்றும் அந்த பிரபு இல்லை, அது முதல்ல நன்னா தெரிஞ்சுக்கோங்க. அந்த பிரபு எப்பேற்பட்டவர் அப்படின்னுட்டா, தன்னுடைய 10 நக நுனிகளால ராவணனுடைய 10 தலையை கிள்ளி எரிஞ்சு சீதையை கூட்டிட்டு வரதுக்கு சாமர்த்தியம் உடையவர். ராகவ சிம்மம். என்னாலதான் அவருடைய காரியம் நடக்கணுங்கிறது கிடையாது, அவரோட பிரபாவம் அப்பேற்பட்ட பிரபாவம். இப்ப லக்ஷ்மணனுக்கு கொஞ்சம் நிஜமாவே சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல அண்ணாவை தெரிஞ்சுன்னு இருக்கானே, அண்ணா பிரபாவத்தை புரிஞ்சுன்னு இருக்கானே. இந்த வானர சைன்யத்தை நான் அழிச்சுட்டு வரதோ இல்லை என்னுடைய சகாயத்தை கொண்டு சீதையை அன்வேஷணம் பண்றதுங்கிறதெல்லாம் பிரபு என்னையும் ஒரு பொருட்டா ஒரு கைங்கரியத்துக்கு வச்சுக்கணும்னு அவர் பண்ற கிருப்பை. இதெல்லாம் அவர் தன்னுடைய பிரபாவத்தால நடத்திக்க முடியும் அவருக்கு. இன்னொன்று, வானர சைன்யத்துக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், அந்த வானர சைன்யங்கள்லாம் ஒன்னொன்னா வந்துட்டே இருக்கு. அத்தனை வானர சைன்யத்தையும் பிரபு முன்னாடி அழிச்சுட்டு வந்து சமர்ப்பிக்கணும்னு காத்துட்டு இருந்தேன்.
ஒரு வானரன் ஓடி வந்து சொல்றான், எல்லா வானர சைன்யமும் வந்து கொடுத்தோம். ஜீவன் அப்படி தூக்கிட்டு போய் பகவான்கிட்ட சேர்த்துடுவார். அந்த ஜீவன் பிரயாசப்பட வேண்டாம், அந்த குரு சரணத்தை பிடிச்சிருந்தா போதும். திரிவித தபஹாரக ஹே குருபாய பவ சிந்து சீதாரக ஹே குருபாய, திரிவித தபஹாரக ஹே குருபாய பவ சிந்து சீதாரக ஹே குருபாய, பக்தி பந்தா சீலாவிதி ஹே குருபாய, நயனி ரகுவீர காவிதி ஹே குருபாய, சகஜ சாந்தி ஜெ ஆகர ஹே குருபாய, பூர்ண கிருபே ஜெ சாகர ஹே குருபாய. சமத்த ராமதாசரோட அபங்கம் திரிவித தாபாசி ஹாரக, 3 விதமான தாபங்களையும் குரு சரணத்தை பிடிச்சுண்டா அந்த குருவே போக்கி நம்மளை கொண்டு பகவான்கிட்ட சேர்த்து விடுவார். அப்ப பகவான் கிடைக்கிறது கூட துர்லபம் இல்லை, பகவானை காண்பிச்சு கொடுக்கிற குரு கிடைக்கிறது துர்லபம். ஹனுமான் தான் குரு, ஹனுமத் சமேன குருனா அப்படின்னு பெரியவாள்லாம் எடுத்து காண்பிக்கிறார். ராவணங்கிறது தான் மனசு, ராவணனுடைய 10 தலை இந்திரியம், மனசு தான் இந்திரியங்களை பிரேரணை பண்றது. அப்ப என்ன ஆகுது, ஜீவன் அந்த இந்திரிய வசப்பட்டு விடுறது, அதனால பிரபஞ்சத்துல மாட்டிக்கிறது. 10 மாசம் அசோகவன வாசம்ங்கிறது கர்ப்பவாசம். ராவணன் கும்பகர்ணன் விபீஷணன்கிறது தமசு ரஜசு சத்வங்கிற 3 குணங்கள், அதனால உண்டு பண்ணப்பட்டிருக்கக்கூடிய மாயைக்கு தான் லங்கைன்னு பேர். குரு முதல்ல என்ன பண்றாருன்னா அந்த ஜீவனுக்கு நாமத்தை உபதேசம் பண்றார். அங்குல்யத்தை கொடுக்கறதே ராம நாமத்தை தான் கொடுக்கிறார். அதனாலேயே அந்த ஜீவனுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய சம்சார தாபத்தை போக்கி விடுறார்.
அந்த ஜீவனுடைய சம்சார அவித்யை அழிக்கிறார். அதுதான் லங்கைய பஞ்சனம் என்றார். எப்ப அவித்யை அழிஞ்சு விடுறதோ அப்ப அந்த ஜீவன் பகவானோட சேர்ந்து விடுறான். அந்த ஜீவ அவித்யை அழியறதே அப்புறம் தன்னுடைய ஸ்வஸ்வரூபமாகவே பகவானை உணர்ந்து அந்த பகவானோட இரண்டரை கலந்து விடுறான். அப்படிங்கிறது தான் பட்டாபிஷேகமே. தத்துவமா பார்த்துட்டா தத்துவமாகவும் பார்க்கலாம், யோகமாகவும் பார்க்கலாம், லீலையாகவும் பார்க்கலாம், தர்மமாகவும் பார்க்கலாம். ஒரு சரித்திரம் பகவத் சரித்திரத்தில் இத்தனையும் இருக்கு. ஆஞ்சநேயர் இடத்துல அங்குல்யத்தை கொடுத்து நீ ராமதாசன், நீ ராமதூதன்கிறதுக்கு பிரமாணமா இது இருக்கட்டும்னு கொடுத்தார். அதை வாங்கி முடிஞ்சுட்டார். அத்தனை வானர சைன்யமும் கிளம்புறது. பிரபுவை சேவிச்சுட்டு கிளம்புறார். தெற்கு திக்க நோக்கி இந்த சைன்யம் இப்படியே கிளம்பி கிளம்பி சுக்ரீவன் சொல்லி அனுப்பிச்சிருக்கான், 1 மாசம் டைம். 1 மாசத்துக்குள்ள யாராவது ஒரு சைன்யம் வந்து என்கிட்ட சொல்லணும் சீதையை பார்த்துட்டேன், இல்லைன்னா அத்தனை பேர் கழுத்தையும் வாங்கி விடுவேன். சுக்ரீவன் ராஜா இல்லையா, கமாண்ட் பண்றான். அவனுக்கு கட்டுப்பட்டது இந்த வானர சைன்யம். எல்லாம் அவாவா கிளம்புறா. இவர்கள் தட்சிண திக்க நோக்கி வரா. அதாவது ஹம்பியிலிருந்து அப்படியே டுவர்ட்ஸ் ராமேஸ்வரம் அப்படியே தேடிண்டு வரா. எவ்வளவோ காணனங்கள் இதோ இந்த பக்கங்கள்லாம் சஞ்சாரம் பண்ணிட்டு தான் போயிருக்கணும். இப்படி போய் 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 சமுத்திர தீரத்துக்கிட்டக்க போயிட்டா. சமுத்திர தீரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு குகை. இவ ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டா இல்லையா, அந்த குகைக்குள்ள தீர்த்தம் இருக்குமான்னு தேடிட்டு போனா பல பட்சிகள் தீர்த்தம் சாப்பிட்டுட்டு வருது. அந்த பட்சிகளுடைய வாயில தீர்த்த பிந்து இருக்கு. அப்போ உள்ள ஏதோ தடாகம் இருக்கு. இவெல்லாம் உள்ள போய் இந்த தடாகத்துல தீர்த்தம் சாப்பிட்டா. பல மரங்கள் இருந்தது. அங்க இருக்கிற பழங்கள்லாம் கொஞ்சம் எடுத்துட்டா, கொஞ்சம் விசிராந்தி பண்ணிட்டா. ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கா. இப்போ கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு தீர்த்தம்லாம் எடுத்துட்டப்போ கொஞ்சம் ஏப்பம் வந்தது. எப்பவுமே ஜென்ரலாகவே கொஞ்சம் உபவாசம்னா என்ன அர்த்தம்னா சாப்பிடாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, பகவான் பக்கத்தில் வாசம் பண்ணுறதுன்னு அர்த்தம். உபவாசம்னா உடனே எல்லாரும் என்ன எடுத்துட்டுருவானா சாப்பிடாம இருக்கிறதுன்னு எடுத்துட்டுருவா. சாப்பிடாம இருந்துட்டு ஆனந்த விகடன் படிச்சுருந்தா பிரயோஜனமே இல்லை. உபவாசம்னா என்ன அர்த்தம்னா சாப்பிடாம இருக்கிறதுங்கிற ஆக்டிவிட்டி இல்லை, சித்தம் பகவான்கிட்ட வாசம் பண்ணுறதுன்னு அர்த்தம். சாப்பிடாம இருந்தா இந்த சித்தம் ரொம்ப எழும்பாது, இந்திரியங்கள்லாம் பலம் இல்லாமல் இருக்கும். அந்த சமயத்தில் நிறைய ஜபம் பண்ணலாம், நிறைய தியானம் பண்ணலாம். ஆகாரத்தை கொடுத்துட்டா உடனே மனசு குணங்களை பிடிச்சுண்டுடும், உடனே சம்சார விஷயமா எழுந்துன்றோம். அதனால உபவாசம்னா என்ன அர்த்தம், பக்கத்துல வாசம் பண்றது, பகவான் பக்கத்துல. கொஞ்சம் ஆகாரம் கொடுத்த உடனே இவாட்டுலாம் கொஞ்சம் தமசுல புத்தி போச்சு. உடனே அவாவா படுத்து உருள ஆரம்பிச்சா. அங்கதான் சொன்னா எப்படி இதுக்கு மேல போனா ராமேஸ்வர சமுத்திரம் தான் இருக்கு, இதுக்கு மேல சீதை இருப்பான்னு தோணலை. ஏன்னா இதுக்கு மேல நிலபாகமே இல்லை, எல்லாம் சமுத்திரம். இதுக்கு மேல சீதை எங்க இருக்க போறா? நம்மளும் இதுக்கு மேல போய் சுக்ரீவன் கிட்ட சொன்னாலும் சுக்ரீவன் தலையை வாங்கிடுவான். வந்தா சீதை இருக்கிற சமாச்சாரம் தெரிஞ்சுண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கான். பேசாம நம்ம ஒண்ணு பண்ணலாம், இங்கேயே ஒரு ராஜ்யத்தை அமைச்சு விடலாமே. இதைத்தான் சொன்னார், ஏமி ஜெயசித்தே மேமினார் தியாகராஜ். நம்மளாம் சேர்ந்து ஒரு ராஜ்யம் அமைச்சு விட்டா போறது, சௌக்கியமா இருக்கலாமே. இங்க ஆஞ்சநேயர் பார்த்தார், சித்த சாப்பிட்டு இப்படி படுத்துட்டா இந்த மாதிரி எண்ணம் தான் வரும், உடனே எழுந்துக்கணும். இப்படி சாப்பிட்டு படுத்து உருளப்படாது, எழுந்துக்கணும், அடுத்த வேலையை பார்க்கணும். அடுத்து இப்போ என்ன பாராயணம் பண்ணலாமா, இல்லை ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணலாமா, இல்லை ஒரு பிரவச்சனமானும் கேட்கலாமா, இப்படின்னு ஒரு டேயை பேக்கடா வச்சுக்க தெரியணும். சித்த காலாட்டி நீ உட்காண்டிருந்தா உன் மனசு வேண்டாததெல்லாம் இப்படிதான் கலப்பும் இல்லையா? மானவதனு துர்லப மனசுதெஞ்சி பரமநந்த மோதலேக மதமத்சர காமலோப மோகுல கோதாசுடை மோசபோதிகாக மோதடி குல சுடகுடு துருபனுத குசுனோடினிகாக நரமுலனு கோர சாரகேன மதமுலனு சாரு பத்தாரு மாறு தான் நினைச்சதை சாதிக்கணும்னு மனசு நினைக்கும். சாரகீன மதமுலனு சாதிம்ப தாறுமாறு, தான் நினைச்சதையே சரின்னு வேற சாதிக்கும், பிடிவாதம் பிடிக்கும், வேண்டாத விஷயங்களை நம்மளை பிடிச்சு இழுக்கும். அதனால மனசை எப்போ ராமமயமா வச்சுக்க தெரிஞ்சுக்கணும், எப்பவுமே சத்சங்கத்தோடு இருந்துட்டு இருக்கணும்.
ஒன்னா கதை கட்டுண்டோ இல்லை கீர்த்தனம் பண்ணிண்டோ இல்லைன்னா ஜபம் பண்ணிண்டோ வேண்டாத விஷயத்துக்குள்ள கொஞ்சம் பிரவேசிச்சா உன்னை பூர்ணமா பிடிச்சு இழுத்துடுவோம். ஏன்னா உலகத்தை நோக்கி ஓடி ஓடி மனசுக்கு அத்தனை பிரயாசம், அத்தனை பழக்கம் இருக்கு. பகவானை நோக்கி அதுக்கு பழக்கமே இல்லை. ஏதோ எத்தனையோ கோடி ஜென்மால பண்ண பாக்கியம் நமக்கு இப்படி ஒரு சத்சங்கம் கிடைக்கிறது, இப்படி ஒரு பகவத் ஸ்மரணம் இல்லையா, இப்படி ஒரு கதாட்சவன கீர்த்தனம் கிடைக்கிறதுனா இதை விடாம பிடிச்சுக்கணும். கொஞ்சம் விட்டுட்டோம்னா கிராமிய விஷயங்கள் பிடிச்சு இழுக்க காத்துன்னு இருக்கு. ஹனுமான போன்ற ஒரு குரு இருக்கணும் நம்மளை ஜாகரூகமா தட்டி எழுப்புறதுக்கு. அதனால ஹனுமான் சொன்னார் எழுந்துக்கோ. அதனால்தான் ஹனுமான் குரு. குருங்கிறவர் யாருன்னா क्वचित् பதந்தம் சம்சாரே சமுத்திரத்யாபிரக்ஷதி யோ மாம் சர்வேஸ்வரோ விஷ்ணு வாசுதேவோ குருர் மம. அப்பப்ப நம்மளுடைய சித்தம் சம்சாரத்துல போய் விழும். அந்த சமயத்துல நம்மளை பிடிச்சு தூக்குவார் குருநாதர். கருகைன ஹிருத்ரோக ககனமுன கொட்ட, அவருக்கு தான் குருன்னு பேர். ஹனுமான் சொல்றார் இப்படியே விட்டா மனசு இந்த விஷயங்களுக்கெல்லாம் தான் போகும். நம்ம ராம கைங்கரியம் பண்ணுவோம், இல்லைன்னா உயிரையானும் விடுவோம். வீணா வாழப்படாது. உண்டு உறங்கி ஒரு தொண்டும் செய்யாமல் இது ஒரு வாழ்க்கையாது, மிருகத்தை விட கேவலமான வாழ்க்கையா போயிடும். ஒன்னா ராம கைங்கரியம் பண்ணணும், இல்லைன்னா பிராணனை விடணும். கிளம்பு அப்படின்னு கிளம்பிட்டான். கிளம்பினா இப்ப வந்த வழி தெரிஞ்சது, போக வேண்டிய வழி தெரியல. ஏன்னா ரொம்ப தூரம் குகைக்குள்ள வந்துட்டா இங்க இருந்து எப்படி குகைக்கு வெளியில போறதுன்னு தெரியல. இந்த இடத்த ஒரு யோகினி காவல் காத்துன்னு இருக்கா, ஒரு தேவதை. அவளுக்கு ஸ்வயம் பிரபான்னு பேர். அவளுக்கு அவ சட்டுன்னு ஆவிர்வமானாள். அவ சொல்றா, எனக்கு பரமபாக்கியம், என் ஜென்மாவை நான் கடத்தேத்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். உங்களை போன்ற ராமதாசாளுக்கு கைங்கரியம் பண்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. நீங்க எல்லாம் கண்ணை மூடிக்கோங்க, உங்களை நான் வெளியில கொண்டு விட்டு விடுறேன்னா. எல்லாரும் கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து பார்த்தா வாசல்ல இருக்கா. இவ்வளவுதானே வால்மீகி சொல்றார். தியாகராஜர் சொல்றார், இந்த ஸ்வயம் பிரபைக்கு மோட்சம் கிடைச்சதுங்கிறார் தியாகராஜர். அபராம பக்தியந்து स्वयं प्रभु अचल पदविनी अबल स्वयं प्रभु दैवं अचल पदविनी शबरियंगिलिचुना चंद्रधरुडु मेचुना अबल स्वयं प्रभु दैवम अचल पदविनिचुना अबराम अब्बा அப்படினா என்ன அர்த்தம்னா ஆஹா அப்படின அர்த்தம். அப்பல அப்பா அப்பா அப்படி நம்ம சொல்றோம், இது எக்ஸ்கிளமேஷன். அப்பராம பக்தியந்தோ, இந்த ராம பக்தி என்னதான் பண்ணாது. ஆதிசங்கரர் சிவானந்த லகரியில சொல்றார், பக்தி கிம் ந கரோத்யஹோ வனசரோ. ஒரு கண்ணப்ப நாயனார் எச்சில கொண்டு உமிழறார். அது பரமேஸ்வரனுக்கு எப்படி இருந்தது அப்படின்னுட்டா, ஆகாச கங்கை கொண்டு அபிஷேகம் பண்ணாப்புல இருந்துச்சு. தன்னுடைய சரணத்துல போட்டுக்கக்கூடிய பாதுகைகள் எடுத்து பரமேஸ்வரனுடைய சிரசுல வச்சார். அது எப்படி இருந்தது அவருக்கு அப்படின்னுட்டா, ஏதோ ரத்ன கிரீட்டம் சாத்தினாப்புல இருந்துச்சு. தான் கடிச்சு ஒருவா வாயில போட்டுண்ட பக்ஷிதமான மாம்ச சேஷத்தை கொண்டு நிவேதனம் பண்ணினார். அது பஞ்சபக்ஷ பிரமாணத்தை நிவேதனம் பண்ணினாப்புல இருந்தது. பக்திக்கும் ந கரோதி, இந்த பக்தி என்னதான் பண்ணாச்சு. அதைத்தான் இங்க தியாகராஜர் ராம பக்தி எந்தோ அப்பா அப்படிங்கிற. எங்காவது சபரி கொடுத்த எச்சில வாங்கி சாப்பிடுவாரா? சபரி எங்கிலிச்சுனா சந்திரதருடு மெச்சுனா
சந்திரதரனா இருக்கக்கூடிய இல்லையா, சந்திரகலாதரனா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் சதா ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டு ராமாயணத்தை ஆஸ்வதிச்சுன்னு இருக்காரு. அபல ஸ்வயம் பிரபகு தெய்வம் அச்சல, அச்சல பதவினா மோட்சம்னு அர்த்தம். சலமானதுன்னா திருப்பி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற பிரமணத்துக்கு சலம்னு பேரு. அச்சல பதவி நீச்சுன, அந்த ஸ்வயம் பிரப பண்ணின ராம கைங்கரியத்துக்கு பிரபு அவருக்கு மோட்சம் கொடுத்தார். இது தியாகராஜ ராமாயணம். எவ்வளவு சூக்ஷ்மங்கள்லாம் வெளிப்படுச்சு. இங்க இருந்து கிளம்பி நடந்து நடந்து சமுத்திர தீரத்துக்கு போயிட்டான். இதுக்கு மேல சமுத்திரம் தான் இருக்கு. இந்த சமுத்திரத்துல 100 யோஜனை விஸ்தீர்ணமான சாகரத்தை தாண்டினா லங்கை இருக்கு. லங்கையில அசோக வனத்துல அந்த விருட்சத்தின் அடியில தாயார் இருக்காங்கிறத யாராவது சொல்லணும், இல்லைன்னே பாப்பாளுக்கு தெரியாது. அங்கடன் சொன்னா இதுக்கு மேல நமக்கு பூமி பாகம் இருக்கிறதா தெரியல, பேசாம நம்மளாம் இங்கேயே பிராணனை விட்டு விடலாம். ஏன்னா ராம கைங்கரியார்த்தம் இந்த சரீரம் பிரயோஜனப்படணும். அப்படி இல்லைன்னா பேசாம ராம கைங்கரியார்த்தம் உயிரை விட்டு விடலாம். சீதை இல்லைன்னு நம்ம போய் சொல்லி பிரபு வியசனப்படுறத பார்க்கறத விட பேசாம நம்ம இங்கேயே பிராணனை விட்டு விடலாமே அப்படின்னு இவர்கள்லாம் பிராயோபவேஷம் பண்ணி படுத்துட்டா. பிராயோபவேஷம்னா அன்னாகாரம் இல்லாமல் அப்படியே சரீரத்தை போட்டு விடுறது. எப்போ உயிர் போறதோ போகட்டும் அப்படின்னு வரிசையா வானரங்கள்லாம் படுத்துருச்சு. இத ஒரு கழுகு பார்த்துட்டு இருந்துச்சு. இவருக்கு சம்பாதின்னு பேரு, ஜட்டாயுடைய அண்ணா. இவ 2 பேருமே சூரிய சாரதி அருணனோட பிள்ளைகள். ஒரு சமயம் அப்பாவை சாரத்தியம் பண்ணிட்டு இருக்கிறதே பார்க்கணும் இவ 2 பேருக்கு ஆசை. சூரிய ரதத்தை ஓட்டுறதே அப்பாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சூரிய மண்டலத்தை நோக்கி 2ம் பறந்தது. இவெல்லாம் ரொம்ப அசமான பிரபாவம் உள்ள பட்சிகள், சாமானிய பட்சிகள்ல தேவ பட்சிகள் இவாள்லாம். ஜட்டாயும் சம்பாதியும் போட்டி போட்டு சூரிய மண்டலத்தை நோக்கி போறத ஜட்டாயு கொஞ்சம் முன்னாடி வேகமா பறந்தது. சூரிய கிரணங்கள் பட்டு ஜட்டாயுடைய பட்சம் பத்தின்னுடுச்சும் ரெக்கைகள். அண்ணா என்ன பண்ணிட்டு சம்பாதி போய் ஜட்டாயுவை பிடிச்சுண்டது, இப்படியே அரவணைச்சுண்டது. சம்பாதி பட்சம் பொசுங்கி போயிடுச்சு. தம்பியை காப்பாற்ற போய் ஜட்டாயு ஒரு பக்கமும் சம்பாதி ஒரு பக்கமுமா விழுந்துட்டா. ஜட்டாயு அங்க விழுந்தார் தண்டகாரண்யத்துல, சம்பாதி இங்க விழுந்தார். பட்சங்களே இல்லை. நமக்கெல்லாம் 2 கால் இல்லைன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஒரு பட்சிக்கு பட்சம் இல்லைன்னா காலால அதுக்கு நடக்க முடியாது. காலால இப்படி இப்படின்னாமோ இப்படி போக முடியாது பட்சியால. 2 தப்படி நடந்ததுன்னா கால் வலிக்கும். அதுக்கு அதோட மூமெண்டே பட்சத்தால தான். அப்ப நமக்கு கால் இல்லைன்னா படுற பாடு அந்த பட்சிக்கு 2 பட்சங்கள் இல்லைன்னா இருக்கும். நிஷாகரர்னு ஒரு ரிஷி தபசு பண்ணிட்டு இருந்தார் அங்க. இது பொத்துன்னு வந்து விழுந்துதா, அழுதுது. நிஷாகரர் சொன்னார், கவலைப்படாத, உனக்கு ஒரு சௌக்கிய காலம் உண்டு. உனக்கு உன்னுடைய வாக்கால எப்ப ராம கைங்கரியம் சித்திக்குமோ அன்னைக்கு 2 பட்சங்கள் வந்துடும் அப்படின்னு சொன்னார். இந்த சம்பாதி உட்காண்டிருக்கீங்க, அதுக்கு தெரியாது இவாளா ராமதாசாள், இவாளா ராமதூதாள், சீதான்வேஷணத்துக்காக வந்திருக்காங்கிறதுலாம் தெரியாது. இவா பரஸ்பரம் பேசிக்கிறத ஜட்டாயுன்னு சொன்னான். ஏதோ பேசிண்டா இவா. அந்த ஜட்டாயு என்ன பாக்கியம் பண்ணினார், அந்த பாக்கியம் கூட நமக்கு இல்லாம போயிடுத்தே. அவர் ராம கைங்கரியார்த்தம் உயிரையே விட்டாரே ஜட்டாயு அப்படின்னு இவாள்லாம் பேசிக்கிறது சம்பாதி காதுல விழுந்தது. சம்பாதி முள்ள அந்த உடம்ப நகர்த்திண்டு இந்த வானரங்கள்கிட்ட வந்து கேட்கறது, நீங்கள்லாம் ஜட்டாயுன்னு பேசிண்டேளே, ஜட்டாயு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? ஆமா தெரியுமே, பரமராம பக்த சிகாமணி. ராமரே மோட்சம் கொடுத்தார் ஜட்டாயுக்கு, ராமரே தன் கையால சம்ஸ்காரம் பண்ணினார் ஜட்டாயுக்கு. என் தம்பி தான் ஜட்டாயு. ஜட்டாயு போயிட்டானா உடனே போய் தர்ப்பணம் பண்றாராம். சமுத்திர தீரத்துல போய் சம்பாதி ஜட்டாயுக்கு தர்ப்பணம் பண்றார். இவாளா தேவபக்ஷிகள். சம்பாதி சொல்றார், என் தம்பி ராம கைங்கரியம் பண்ணி எனக்கு வழி காண்பிச்சு விட்டான், நானும் ராம கைங்கரியம் பண்ணுவேன். சம்பாதி சொல்றது, அன்னைக்கு ஒரு நாள் நான் இங்க உட்கார்ந்துருக்கிறதே ஒரு ஸ்திரீய கதற ராவணன் இங்க கூட்டிட்டு போனதை நான் பார்த்தேன். இங்க இருந்து 100 யோஜனை விஸ்தீர்ணமான சாகரத்தை கடந்தா ராவணனுடைய லங்கைக்கு போயிடலாம். லங்கையில தான் கொண்டு ராவணன் சீதையை வச்சிருக்கணும்னு வாயால சொன்னாரோ இல்லையோ, 2 ரெக்கையும் துளிர்க்கிறது. சம்பாதிக்கு துளிர்த்துடுத்து அந்த ரெக்கையை கொண்டு ஆகாசத்துல மேல பறக்கிறார். மேல பறந்து சம்பாதி அங்கிருந்து சொல்றார், எனக்கு இங்க இருந்தே தெரியறது சீதை இருக்கிறது என் கண்ணுக்கு தெரியறது. எனக்கு தூர திருஷ்டி உண்டு, சூக்ஷ்ம திருஷ்டி உண்டு. லங்கையில அசோக வனத்துல ராட்சசிகளுக்கு மத்தியில சீதை இருக்கிறது என் கண்ணுக்கு தெரியறது. உங்கள யாரு பிரபாவசாலியோ அவ போய் சீதையை பார்த்து சீதையினுடைய க்ஷேம சமாச்சாரத்தை தெரிஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு.
உடனே பரம சந்தோஷம் வந்தது. வானரங்கள்லாம் ஜெயத்யதி பலோ ராம லக்ஷ்மணஸ்ச மகாபல ராஜா ஜயதி சுக்ரீவோ ராகவேன ஜெயத்யதி பலோ ராமக, ராமருக்கு ஜெய், லக்ஷ்மணனுக்கு ஜெய், சுக்ரீவ மகாராஜருக்கு ஜெய் அப்படின்னு வானரங்கள்லாம் கோஷம் போட்டது. ஜாம்பவான் சொன்னார், இருக்கான்னு தான் தெரிஞ்சிருக்கு, இன்னும் நம்மவே யாரும் பார்க்கல, ஏன்னா அதுக்குள்ளேயே ஜெய். யாராவது காரியத்தை சாதிச்சுட்டு வாங்க, அப்புறம் ஜெய் போடலாம். இப்ப யாரு போய் சீதையை பார்த்துட்டு வரப்போறேன்? சம்பாதி சொல்லிட்டாருங்கிறது வேற விஷயம். நம்மள ஒருத்தர் போய் தாயாரை பார்த்து அவ எந்த ஸ்திதியில இருக்கான்னு தெரிஞ்சுண்டு அவளுடைய க்ஷேம சமாச்சாரத்தை தெரிஞ்சுண்டு அவளுக்கு ஆஸ்வாசத்தை கொடுத்து வரணும். அது ஒத்தாளா போயிட்டு வரணும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய ஊர்ல, அவ்வளோ பெரிய ராட்சசாலுடைய கடுபடியான காவல் இருக்கிற ஊர்ல ஒருத்தன் போய் உள்ள நுழைஞ்சு சீதையை பார்த்து விஷயத்தை தெரிவிச்சு அவகிட்ட இருந்து முடிஞ்சா ஒரு அடையாளத்தை வாங்கிண்டு, முடிஞ்சா ராவணனையும் மிரட்டி, இல்லையா முடிஞ்சா லங்கையையும் பொசுக்கி, இதெல்லாம் யாரால முடியும்? ஹனுமான தவிர. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்து மத்கார்யம் சாதயத் பிரபு. துகாராம் பாடுறார், அந்த அஞ்சனி குமாரனை போல வேற ஒருத்தர் யாரு? ஐசா மாருதி உபகாரி, ஐசா மாருதி உபகாரி, துகாலோளே சரணவரி ஜெனே சீதா சுத்தி கேளி ராம சீதா பேட்டவீலி தன்யாஞ்சனி ச புத்திர தியாஞ்ச நாம ஹனுமந்த தியாஞ்ச நாம நோம. துகாராமோட அவங்க, அவருக்கு ஹனுமான் என்று பெயர். அவரால் தான் இது சாத்தியம். இது ஜாம்பவானுக்கு நன்னா தெரியும். ஆனால் எடுத்த உடனே உங்களால எல்லாம் முடியாது, அவரால் தான் முடியும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு குரூப் இருந்ததுன்னா இதுகள் யாராலையும் முடியாதுன்னாலும் கூட அவளை வச்சுட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஆகணுங்க. நீ பண்ணுவியா, நீ பண்ணுவியா, எப்படியும் எவனும் பண்ண மாட்டேன்னு தான் சொல்ல போகிறோம். ஆனாலும் என்ன கேட்டேடா அப்படின்னு வேணா கேள்வி மட்டும் பிரமாதமாக வரும். எதுக்கு நீ பண்ண மாட்டேன்னு சொல்கிறத கேட்கறதுக்கா? ஆனாலும் கேட்டுதான் ஆன ஒரு வழியே கிடையாது. இதுக்கு தான் டீம்னு பேர். இன்னைக்கு என்னென்னமோ சொல்கிறாள், டீம் மேனேஜ்மெண்ட், டீம் லீடர். எதுக்குன்னா இதுகளையெல்லாம் கட்டி மேய்க்கிறதுக்கு. உடனே ஜாம்பவான் மீட்டிங் கன்வீன் பண்ணினார். யாரை கேட்டாலும் இப்போ மீட்டிங்கிற பத்தில, அப்போ ஐ மீன் மீட்டிங் அப்படி. இப்போ ஒரு மீட்டிங் இருக்குது சார், சும்மா ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ணேன், என்ன சாப்பிட்டேன், என்னால் பண்ண முடியாது, அதில் பற்றி 1000 ப்ராப்ளம் இருக்குது. இதை பேசி கடைசியில் என்னத்தை பேசி என்ன பிரயோஜனம், மீட்டிங்கை முடிச்சு விடுவா. இதுதான் மீட்டிங். ஒருத்தன் சொன்னா 10 யோஜனை தாண்டுவேன், உட்கார், ஒரு பிரயோஜனம் இல்லை. அடுத்தது 20 யோஜனை தாண்டுவேன், ரொம்ப வசதியாகும். அதுலேருந்து ஒரு 10 மேலே. அப்புறம் அவர் ஒரு 30ங்கிறார், இன்னொருத்தர் 40ங்கிறார். அங்கதன் மட்டும் சொன்னா 100 யோஜனை தாண்டிடுவேன். ஆனால் என் பலம் எல்லாம் அதுலேயே போயிடும், திருப்பியும் வருவேனான்னு தெரியாது. அது பிரயோஜனமே இல்லையே. போயிட்டு வர வேண்டாம, போன ஜோரில் வரணும், போன ஜோரோட இன்னும் ஜோரோட ஜோஷோட திரும்பி வரணும். யார் அதை பண்ணுவா அப்படின்னு ஒன்று தெரியாதது மாதிரி ஜாம்பவான் கேட்குறாரே தவிர ஜாம்பவானுக்கு தெரியும். ஏன்னா இந்த மீட்டிங்ல ஒருத்தர் இல்லை, அவர் தனியாக உட்காந்துருக்கார். நிறை உடம் தழும்பாச்சு. அதுதான் பண்ண போறது. பாகிர மதுத ஜெகத் பிராணகுமார, பாகிர மதுதா ஜெகத் பிராணகுமார, பாகிர மதுதா ஜெகத் பிராணகுமார, பாகிர மதுதா ஜெகத் பிராணகுமார. கும்பதனய
विमलचित दुष्ट ग्रह पतित लोक पवन वेदशास्त्र निपुण पर्य विमलचित सततं पाहि राम दूत जगत् प्राणकुमार. ஹனுமத் பிரபாவத்தை பாடுறார் தியாகராஜர். ஜாம்பவான் நேரா ஹனுமான் கிட்டக்க போனார். ஹனுமான் ஏகாந்தத்தில் ராம தியானம் பண்ணிட்டு இருக்கார். ஏன் அப்படின்னா அவருக்கு தன்னால இந்த காரியம் நடக்க போறதுன்னு தெரியும், தான் பண்றோங்கிற எண்ணம் இல்லை. வித்தியாசம் இருக்குது. நான் ஒரு யந்திரம், என் பிரபு என்ன ஒரு யந்திரியா இருந்துட்டு என்னை இயக்க போறான். பிரபு கையில நான் ஒரு யந்திரம். அவர் தன்னை எப்படி நினைச்சுக்கிறார்னு சுந்தரகாண்டத்துல வால்மீகி சொல்றார், தன்னை ராம பாணம்னு நினைச்சுக்கிறார். யதா ராகவ நிர்முக்தா ஸ்வசன விக்ரமஹ தத்வத் லங்காம் கமிஷ்யாமி ராவண பாலிதாம். எப்படி ராமருடைய தனுசுல இருந்து ஒரு அம்பு கிளம்புறதுன்னா, அம்பு நினைக்குமா இந்த வேகத்துல போகணும், இந்த துரித்தத்துல போகணும், இவனை போய் அடக்கணும், இவனை அடிக்கணும் அப்படின்னு அம்பு நினைக்காது. விட்ரவனுடைய பிரபாவம். அதை போல ஹனுமான் தன்னை ராம பாணம்னு நினைச்சுக்கிறார். இது என் பிரபாவம் இல்லை, பிரபுவுடைய பிரபாவம். பிரபு விடுறார், நான் ஒரு அம்பா போறேன், ராமபானம் நேரா போகும், அதை போல நேரா போவேன், குறி தப்பாமல் போகும், குறி தப்பாமல் போவேன். பிரபு சங்கல்பிச்சதை முடிக்கும், அதை போல நானும் பிரபு சங்கல்பிச்சதை முடிப்பேன். ராமபானம் ஒன்னொன்னு திருப்பியும் பிரபு கிட்டக்கே வந்துடும், அதை போல நானும் பிரபுகிட்டே வந்துடுவேன். தத்வத்து கமிஷ்யாமி, அதை போலவே போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். சுந்தரகாண்டமே ஏன் ரொம்ப அழகா இருக்கு. இந்த காண்டத்துக்கு மட்டும் சுந்தரம்னு ஏன் பேர் அப்படின்னுட்டா, ஹனுமான் இவ்வளவு பெரிய காரியத்தை பண்றாரு, ஆனா இதுல தாம் பண்றேங்கிற எண்ணமே அவருக்கு இல்லை. அதனாலதான் சுந்தரம். எப்பவுமே செல்ஃப்லெஸ்ஸா எது இருக்கோ அது ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கப்புறம் ஹனுமானுக்கு அவ அம்மா வச்ச பேரே சுந்தரம் தான். சுந்தரகாண்டத்துல வர்ணனம் எல்லாம் சுந்தரம். தாயாரோட பாத்திவிரத்தியம் சுந்தரம் இல்லையா. ராமநாமாங்கிதமான அங்குல்யத்தை கொடுக்கறது சுந்தரம். லங்கா வர்ணனம் சுந்தரம். எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு இருக்கு, ஹனுமத் பிரபாவம். அந்த ஹனுமத் பிரபாவம் ஏன் ஹனுமத் பிரபாவம் அவ்வளவு அழகா இருக்குன்னா, அதுல தாம் பண்றேங்கிற எண்ணமே அவருக்கு இல்லை. அதனாலதான் இட்ஸ் மோஸ்ட் பியூட்டிஃபுல். எனிதிங் which is done selflessly will always be beautiful for eternity. அது ரொம்ப அழகா இருக்கும். செல்ஃப்லெஸ்ஸா மகான்கள் பண்ணிட்டு போன காரியம் தான் உலகத்தை இன்னைக்கு காப்பாத்துறது. எனக்குன்னு நம்ம பண்ற காரியங்கள் எதுவும் நமக்கே பிரயோஜனப்படாது. அப்புறம் என்ன, அடுத்த வாழ்க்கை பிரயோஜனப்படாது, நமக்கே பிரயோஜனப்படாது. செல்ஃப்லெஸ்ஸா வாவா போட்டுட்டு போன விதை தான் ரமணாசிரமமா, ராமகிருஷ்ண மிஷனா, ஸ்ருங்கேரி இந்த ஆச்சாரியாளுடைய மட்டங்களா, ராமானுஜர் இல்லையா அவர் பண்ணியிருக்கக்கூடிய திவதேச கைங்கரியங்களா இன்னைக்கு உலகத்தை காப்பாத்துறது இல்லையா. இது அத்தனையும் எதுனா மகான்கள் செல்ஃப்லெஸ்ஸா பண்ணது. அது ரொம்ப அழகா இருக்கும். ஜாம்பவான் ஹனுமத் பிரபாவம் சொல்ல ஆரம்பிச்சார். ஹனுமத் பிரபாவத்தை அவர் எப்படி அஞ்சனா தேவிக்கு புத்திரனாக அவதாரம் பண்ணினார். வாயுடையவும் பரமேஸ்வரனுடையவும் அம்சமாக 2 அம்சமும் ஆஞ்சநேயர் இடத்துல இருக்கு. அஞ்சனாத்ரின்னு திருப்பதியில் இருக்கக்கூடிய ஒரு மலையில அஞ்சனா தேவியுடைய ஒரு தபஸுக்காக திடீர்னு பார்த்துட்டா அஞ்சனாவுடைய கர்ப்பம் நழுவுறது, அங்க ஒரு ஜோதி தெரியறது. பிரம்மச்சாரியா சிகையோட, ஊர்த புன்றத்தோட, துளசி மாலையோட இல்லையா, தீர்த்த கமண்டலோட, யோகதண்டத்தோட அப்படி பார்த்துட்டா அப்படி உருக்கி வார்த்த தங்கம் போல தருணருண மதனாப்ஜ தபன கோடி சங்கஷ கரத்ருத ரகுவர சுச்சரண கலிமலாப்ர கந்தவக பாரிஜாத தருணருண வதனாப்ஜ தபன கோட்டி சங்காஷா. தபன கோட்டி சங்காஷானா 100 கோடி சூரியன்கள் வந்தாலும் இவருடைய தேஜஸுக்கு ஈடாகாது. அப்படியே அவருடைய முகத்தை பார்த்துட்டா தருணாருண வதனாப்ஜ அப்படின்னுட்டா அருணோதயமாகுமே. நல்ல அருணோதய காலத்துல எப்படி ஒரு இளம் சிவப்பு ஆகாசத்துல படருமோ அந்த வர்ணத்தில் இருப்பாராம் ஹனுமானுடைய முக்கார விந்தம். அவரோட பிரபாவத்தை சொல்லி மாளாத. சூரியன் இடத்துலயே சர்வ வித்தியையும் தெரிஞ்சின்றவர். அவருக்கு தெரியாத சாஸ்திரமே இல்லை. அதனாலதான் நேத்திக்கே ராமர் லக்ஷ்மணன் கிட்ட பேசுறதே சொன்னார், இவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்னா 4 வேதமும் 6 சாஸ்திரமும் தெரிஞ்சாதான் இவர் சொல்றதுக்கு பதில் சொல்ல முடியும்னு. இப்படிப்பட்டவர் வேத சாஸ்திர நிபுணவர்ய விமல சேத சததம் பாஹி ராம தூதா.
இவ்வளவே சொல்லிட்டு வர்றார் தியாகராஜர் இந்த கீர்த்தனத்துல. ஹனுமத் பிரபாவத்தை எடுத்து ஹனுமானுக்கே சொல்றார். அப்படின்னு என்னன்னா, ரொம்ப பெரியவாளுக்கு தாம் பெரியவாங்கிற எண்ணமே இருக்காது. ஒரு கதை சொல்லுவா, ரிஷிகள்லாம் இவர் ரொம்ப சேஷ்ட பண்ணின்றதுனால உன் பிரபாவம் உனக்கு மறக்க கடவுதுன்னு சபிச்சுட்டா, அதனால மறந்து போயிடுத்து. உனக்கு எப்ப ராம கைங்கரியம் சித்திக்குமோ அப்ப இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்னு சொன்னா, அதனால இப்ப ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லுவா. ஆனா அது கூட ஏற்புடையதா இல்லை. ரொம்ப பெரியவாளுக்கு தான் பெரியவாங்கிற எண்ணம் எப்பவுமே இருக்காது. எப்ப கைங்கரியத்துக்கு அது தேவைப்படுறதோ அப்ப அந்த குணங்களை எடுத்துப்பா. இல்லைன்னா தாம்பாட்டுக்கு பகவத் தியானத்துல ஆழ்ந்து இருப்பா. இப்படிதான் பெரியவாளா இருப்பா. இப்ப ராம கைங்கரியத்துக்கு இந்த இந்த அட்ரிபியூட்ஸ் தான் தேவைப்படுறது. புத்திர், பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்படுத்துவம், இது அத்தனையும் ஹனுமான் இடத்துல ஏன் இருக்குன்னா, இதனால இதெல்லாம் அவார்டு வாங்கிக்க போறாரா என்ன, இல்ல நம்மளாம் இந்த ஸ்லோகம் சொல்ல போறோங்கிறதுனால இந்த குணங்கள்லாம் வச்சுருக்காரா? இதெல்லாம் ராம கைங்கரியத்துக்கு பிரயோஜனப்பட்டதுன்னா பிரயோஜனம். இல்லைன்னா இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு பேசாம ராமத்தியானத்துல மூழ்கி இருப்பார். ஜாம்பவான் ஹனுமத் பிரபாவம் சொல்ல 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 மகேந்திர பர்வதம், அதுதான் ராமேஸ்வரத்துல, ராமேஸ்வர சமுத்திர தீரத்தில் இருக்கிற பர்வதம். அந்த மகேந்திர பர்வதத்துக்கு மேல இவர் ஒரு மலையா வளர்ந்து நிற்கிறார். ததோ ராவண நீதாயா சீதாயா சத்ருகர்ஷனா சபதமன் வேட்டும் சரண சரிதே பதி. ஏன் இவருக்கு சமுத்திரத்துல நீஞ்சி போக முடியாத? எத்தனை ரூபத்தை எடுத்துக்கிறார் இவர். ஒரு மீனா மாதிரி கூட நீஞ்சி போயிடலாமே. சித்த முன்னாடி பிக்ஷு ரூபத்தை எடுத்துட்டு போய் ராமரை பார்க்க போனாரே, அப்பவே தெரியறது யோகீஸ்வரர் பல ரூபங்களை எடுத்துக்கக்கூடியவன்னு சுந்தரகாண்டத்துல வால்மீகியே சொல்றார் இல்லையா? பல ரூபத்தை எடுத்துப்பார். ச சாரு நானாவித ரூபதாரி. சுந்தரகாண்டத்திலே பல ரூபத்தை எடுத்துக்கிறார். பறந்து போறது ஒரு ரூபத்துல, அப்புறம் சட்டுன்னு மலையில குதிக்கிறது சின்ன ரூபத்தை எடுத்துக்கிறார். அதை விட சின்ன ரூபத்தை எடுத்து லங்கைக்குள்ள போறார். இத்தனை ரூபத்தை எடுத்துக்கிறவருக்கு ஒரு மீனா மாதிரி நீஞ்சி போக கூடாது, இல்ல இங்க மறைஞ்சு அங்க தோன்றக்கூடாத? காத்தா மாதிரியே போயிடலாமே. இவரே வாயு, காத்தா மாதிரி போயிடப்படாத? வாயு புத்திரன்னா வாயுன்னு அர்த்தம். புத்திரன்கிறது உபச்சாரத்துக்கு சொல்றது. வாயுடைய அம்சம் அப்படின்னா வாயுவே பிரபஞ்சனன். சமீரமா போயிடுவார். காத்தா மாறி போயிடலாம், மீனா மாறி நீஞ்சி போயிடலாம், ஏன் சமுத்திர ஜலமாவே மாறி, ஜலத்தோட ஜலமாவே மாறி அங்க போயிடலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா he chose to சாரணாச்சரிதே பதி. சாரணர்கள்னா தேவர்கள். தேவர்கள்லாம் எந்த ஆகாச மார்க்கத்துல போவாளோ அந்த மார்க்கத்துல பறந்து போகணும்னு நினைக்கிறார். எதனால அப்படின்னுட்டா, லோகத்துக்கு ஒண்ணு காண்பிக்கணும். ராம பக்தி இதையும் பண்ணும், இதுக்கு மேலேயும் பண்ணும். ஒரு வானரம் எங்கேயாவது பறக்குமா? கபிவரிதி கலிகிரோட கபிவரிதி கலிகிரோட அபராதி தியாகராஜு அபராதி தியாகராஜு ஆனந்தமுனே அபராதி தியாகராஜு ஆனந்தமுனே பக்தி எந்தோ கபி வாரிதி தாட்டுனா, கபினா வானரம்னு அர்த்தம். எங்கேயாவது ஒரு குரங்கு சமுத்திரத்தை தாண்டுமா? சுந்தரகாண்டம் இன்ஃபேக்ட் வால்மீகிக்கே ஒரு நல்ல கட்டம். ஏன்னா ராமரை பகவானு காண்பிக்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல கட்டம் கிடையவே கிடையாது. இவரா தன்னை பகவான் காண்பிச்சுக்க மாட்டார். இவர் சமுத்திரத்துல சேத்து கட்டணும்னா இவர் என்ன பண்றார்? சமுத்திரத்தை தாண்டறதுக்கு இவர் என்ன பண்றார்? சமுத்திரத்தை சரணாகதி பண்றேன்னு தர்பாசனத்துல போய் படுத்துக்கிறார். அதுதான் திருப்புல்லானிங்கிற க்ஷேத்திரம். ஏன்னா மனுஷ நாடகத்தை பர்ஃபெக்டா பண்ணுவார். ஆனா இவர் பேரை சொல்லிட்டு ஒரு வானரம் சமுத்திரத்தை தாண்டது. கபி வாரிதி தட்டுன கலிகிரோட அபராதி. கடைசியில முத்திரை வைக்கிறது தான் ஒரு அழகு.
தம் பேரை சொல்லிக்கிறதே, இந்த தியாகராஜன் இந்த ராமபக்தி பண்றதுக்கு என்ன பாக்கியம் பண்ணினேனோ இல்லையா, பிரபுக்கு என் மேல எத்தனை கிருப்பையோ, ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? இல்லை எப்படிப்பட்ட கீர்த்தனங்களை தியாகராஜன் பண்றேன் பார்த்தேளா, ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? அவர் சொல்றார், என்ன மாதிரி ஒரு அபராதிக்கு கூட தன்னை எப்படி சொல்லிக்கிறார் பாருங்க, அபராதி தியாகராஜு. இந்த ஹியூமிலிட்டி இருந்தாதான் பக்தி வரவே வரும். முதல்ல பக்திக்கு முதல்ல வினயம் வேணும். என்ன மாதிரி ஒரு பக்தம் உண்டா சார் அப்படின்னு விட்டா அவ்வளவுதான், போயே போச்சு. அது அவளே அவளுக்கு தோண்டின குழின்னு அர்த்தம். பக்தியே உன்னோட ஈகோவை விடுறதுக்கு தான், இன்னும் ஈகோவுக்கு என்ன ஆகுதி கொடுக்கறதுக்கு இல்லை. அபராதின்னு சொல்லிக்கிறார் தானே, அபராதியான எனக்கு கூட ஆனந்தம் வருதுன்னா அப்ப ராமபக்தி எவ்வளவு பெருசு பாருங்க அப்படிங்கிறார். அபராதி தியாக ராஜு ஆனந்தமுனேர்ச்சு கிடைக்குமா அப்படிங்கிறார். அபராதியான எனக்கு கூட ஆனந்தம் ஏற்படுறதே அப்படின்னா ராமபக்தி எவ்வளவு பெருசு பத்தேளா. ஆஞ்சநேயர் அப்படி சல்லுன்னு கிளம்புறார். கிளம்புறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை, சூர்யாய மகேந்திராயே பவனாய ஆத்மயோனயே பூதேப்யஸ்சாஞ்சலிம் கிருத்வா சகர கமனே மத்யும். தன்னுடைய வித்யா குருவான சூரியனை நமஸ்காரம் பண்ணினார். சூர்யாய மகேந்திராய இந்திரனை, லோகபாலகனான இந்திரனை நமஸ்காரம் பண்ணினார். பவனாய தன் பிதாவான வாயுவை நமஸ்காரம் பண்ணினார். ஆத்மயோனயே அப்படின்னா பிரம்மான அர்த்தம், ஆத்மயோனின்னா. அப்புறம் என்ன பண்ணார், எல்லாத்துக்கும் நமஸ்காரம் பண்றார். பூதேப்யஸ்ட அஞ்சலிம் கிருத்வா. ஏன் எல்லாத்துக்குலையும் எல்லாமாவும் இருக்கிறது ராமன் தானே. எல்லாமாவும் இருக்கிறது ராமன்கிறது தியரிட்டிக்கல் நாலேஜ் இல்லை, அவருக்கு அனுபவம். அவருக்கு எல்லாம் ராமமயமா தான் இருக்கு. அந்த ராமமயம் ஈ ஜெகதந்த ராமமயம் ஈ ஜெகதந்த ராமமயம் ஈ ஜெகதந்த ராமமயம் ஈ ஜெகதந்த నదులు వనుబులు నానా మృగములు, నదులు వనములు నానా మృగములు, విదిత కర్మములు వేద శాస్త్రములు, అంత రామమయం ఈ జగత్ అంత రామమయం ఈ జగత్ రామమయం రామమయం. నదులు వనంబులు నానా మృగములు విదిత కర్మములు వేదశాస్త్రములు సోములు సూర్యులు సురలు తారలు ఆ మహాంబుదులు అవనితలంబులు అండాండంబులు బిండాండంబులు బ్రహ్మాండంబులు అంత రామమయం. విఠల సలహో స్వామి నమ్మను విఠల జగదంతర్యామిని పాడిனார் புரந்தரதாஸ். ஹிந்தே விட்டல முந்தே விட்டல எடகே விட்டல பழகே விட்டல தந்தே எல்லாம் விட்டலனா. இது கவிதை இல்லை, சத்தியம். அவளுக்கு அது அனுபவமா இருக்கு, எல்லாம் ராமமயமா இருக்கு. அதனால அப்படியே ஒரு 4 திக்கிலையும் நமஸ்காரம் பண்றார். எல்லாத்தையும் ராமமயமா பார்த்து நமஸ்காரம் பண்றார். ஆச்சரியமா ஒரு உந்திண்டு கிளம்புறார். பெரிய ரூபத்தை எடுத்துன்னு கிளம்புறார் இல்லையா. அவருடைய சிரசு போய் ஆகாசத்தை முட்டுறது, தேவலோகத்தை போய் முட்டித்தான். எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காருன்னா தேவலோகத்தை போய் சிரசு முட்டுறது. அப்படி ஒரு பார்வை, ஒரு நோட்டம் இட்டாராம் தேவலோகத்துல. எங்கேயாவது சீதையை ராவணன் இங்க கொண்டு வச்சிருக்கானா, இங்க இருந்தா இப்பவே இப்படி அம்மாவை அழிச்சுட்டு போய் பிரபுட்டுக்கு சேர்த்து விடலாமே. கம்பராமாயணம், வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி என்ன சொல்றாருன்னா, இங்க தேடுவேன், இங்க இல்லைன்னா தேவலோகத்துக்கும் போவேன், தேவலோகத்திலையும் இல்லைன்னா எல்லா லோகத்துக்கும் போவேன், எங்கேயுமே சீதை கிடைக்கலன்னா கண்டிப்பா லங்கையில தான் வச்சிருப்பான். லங்கைய அப்படி வேரோட பேத்து எடுத்துட்டு போய் ராமர் முன்னாடி வச்சு விடுவேன், அப்புறம் அங்க பிரிச்சு மேய்ஞ்சுக்கலாங்கிறார் அவர். லங்கைய அப்படி தூக்கிட்டு போயிடுவேன். என்ன பிரபாவம், சாமானிய பிரபாவமா. ஜயத்யதி பலோ ராம லக்ஷ்மணஸ்ச மகாபல ராஜா ஜெயதி சுக்ரீவ ராகவேன விபாலிதக. இந்த வானரங்களுக்கெல்லாம் பரம சந்தோஷம். நமக்கு மத்தியில் இருந்தவர் இவ்வளவு பிரபாவசாலியா, நம்ம ஹனுமானுக்கு இவ்வளவு பிரபாவம் உண்டா.
எல்லாம் ஜெயத்யதிபலோ ராமஹா லக்ஷ்மணச்ச மகாபலா, இந்த நாம சங்கீர்த்தனம் தான் அவருக்கு பலமே. அப்படியே ஆகாசத்தில் அப்படி கிளம்பி பறக்கிறார் இல்லையா, அவருடைய இப்படி கையை வச்சுட்டு பறக்கிறார், ரெண்டு கையும் இப்படி இருக்கு. வால்மீகி சொல்றார், புத்துல இருந்து ரெண்டு பாம்பு கிளம்பினாப்புல இருக்கான். பஞ்சாஸ்யாபிவ பன்னகௌ, ரெண்டு 5 தலை பாம்பு கிளம்பினாப்புல இருக்கான். இந்த கையை இப்படி வச்சுட்டு ஹான்னு பறக்கிறார். அவருடைய கக்ஷகதமான வாயு, ஏன்னா வாயுவை கீழ்ச்சுண்டு முன்னாடி போறார், ஒரு சத்தம் கேட்கறது. மேகங்களுக்குள்ள தெரியறார் மறையறார், தெரியறார் மறையறார். அப்ப பார்த்தா ஏதோ தெரியறாரு, இது மறைஞ்சு போயிட்டாரு, தெரியறார். இந்த குழந்தைகள்லாம் ஏரோப்ளைனை பார்க்குமே சின்ன வயசுல, இது மாதிரி தெரியறது பாரு, மறைஞ்சு போயிடுது பாரு, இல்ல தெரியறது பாரு அப்படிங்குமே. பிரச்சன்ன பிரகாஷ சந்திரமா இவ திருஷ்யதே, அவருடைய முகத்தை பார்த்துட்டா அது பூர்ண சந்திரனை போல பிரகாசிக்கிறது. அவர் அப்படி கிளம்பின வேகத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த மகேந்திர பர்வதத்துல இருந்த மரங்கள்லாம் வேரோட பிடுங்கிண்டு அவரோட பின்னோட வந்தது. வந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் வந்துட்டு எல்லாம் சமுத்திரத்துல பொத்து பொத்துன்னு விழுந்தது. அது எப்படி இருந்ததுன்னா, ஆத்துக்கு வர பந்துவை தெருக்கோடி வரைக்கும் அனுப்பிச்சு கொடுத்துட்டு அப்புறம் பெரிய மனசு இல்லாமல் அந்த மரங்கள்லாம் சமுத்திரத்துல விழுந்தாப்புல இருந்துதான். அவர் உடம்பு ஒரு சிலுப்பு சிலுத்துண்டார் இல்லையா, என்ன ஆச்சுன்னா ரோமங்கள்லாம் குத்திட்டு நிக்கிறது. ரோமாஞ்சம், எப்பவுமே ராமச்சிந்தனத்தில் ரோமாஞ்சமும் ஆனந்த பாஷ்பமும் கத்கதமும் எல்லா பாவலட்சணங்களும் ஹனுமான் கிட்ட இருந்துட்டே இருக்கும். அப்படி ரோமங்கள்லாம் குத்திட்டு நிக்கிறதே, அந்த மரங்கள்ல இருக்கிற புஷ்பங்கள்லாம் வந்து அவருடைய ஒரு ஒரு ரோமத்துல வந்து உட்காண்டுது. அது எப்படி இருக்குன்னா, புஷ்ப அங்கி சாத்தினாப்புல இருந்தது அவருக்கு. இப்படிலாம் வர்ணிச்சுட்டே போற. இப்படியே ஹனுமான் கிளம்பி போகக்கூடிய சமயத்துல சமுத்திரராஜன் பார்த்தான். நம்ம ஆத்த தேடி ஒரு பாகவதர் வர, ஒரு பாகவதர், அதுவும் ஹனுமான போன்ற ஒரு பாகவதர் வந்தா அவரை கூப்பிட்டு உபச்சாரம் பண்ணணுங்கிறது தர்மம். அந்த சமுத்திரத்துக்கு அடியில மைனாகம்ங்கிற ஒரு பர்வதம் இருக்கு. அந்த மைனாக பர்வதத்தை கூப்பிட்டு சமுத்திரராஜன் சொல்றான், நீ போய் அவரை கூப்பிட்டு உபச்சாரம் பண்ணு. மைனாக அப்படியே சமுத்திரத்தை பேதிச்சுண்டு அப்படி மேல வருது. ஸ்வர்ணமயமான சிகரங்களோடு கூடினது மைனாகம். மைனாகம் சொல்றது, உங்களை மாதிரி ஒரு பரம பாகவதர் இந்த வழியா போறதே உங்களை கூப்பிட்டு உபச்சாரம் பண்ணணுங்கிறது தர்மம். சாமான்யமா யாராவது ஒருத்தன் அதிதி வச்சிய கலியழ்டே அன்னமிந்த விடிதே சாலு கிரதூலன்யோ சாயவலேನಿ காங்ஷடிகே மனச சததமுமா ಭದ್ರಗಿರಿ ಸ್ವಾಮಿ ಸದದಮುಮಾ ಭದ್ರಗಿರಿ ಸ್ವಾಮಿ ಅಯುಂಡಿನ ಚಾಲು ಇತರ ಮನಮೂಲನಯೇನಿ ಬೆದಲನೇಡಿಗೆ ಮನಸ ಶ್ರೀರಾಮುಲ ದಿವ್ಯ ನಾಮಸ್ಮರಣ ಜೇಯು ಚೋಡೆ ಚಾಲು ಘೋರಮೈನ ತಪಮೂಲನು ತುಳನೇಡಿಗೆ ಮನಸ ಶ್ರೀರಾಮುಲ ದಿವ್ಯ ನಾಮಸ್ಮರಣ. பசி வேளைக்கு யாராவது ஒருத்தர் வந்துட்டார்னா அவளுக்கே நம்ம அர்க்கியபாத்தியங்கள்லாம் கொடுத்து அவளுக்கு நம்ம போஜனம் பண்ணி வைக்கணும். இதுவே யஜ்யம்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரோ சாமானியன் வந்தாலே, அதுவும் தியாகராஜ சுவாமிகளை போன்ற, பத்ராச்சல ராமதாசரை போன்ற பரம ராமபக்தாள், சமர்த்த ராமதாசரை போன்ற ராமபக்தாள்லாம் நம்ம ஆத்துக்கு வந்துட்டா அப்புறம் அவளை உபச்சாரம் பண்ணணுங்கிறத சொல்லவும் வேணுமா? தர்மம் ஜிக்ஞாசமானேன கிம் புனஸ்த்வாத்ருஷோ பவானே. சாமானிய அதிதியே சத்காரம் பண்ணணுமே, உம்மை போன்ற ராமபக்தாளை விட்டுட முடியுமா? இந்த மலை என்னுடைய மலை, நான் தான் இந்த மலையே, இந்த மலை தேவதை நான் தான். மைனாக சொல்றது, உங்க அப்பா எனக்கு ரொம்ப உபகாரம் பண்ணியிருக்கார் வாயு. ஒரு சமயம் இந்திரன் என்ன பண்ணினா, மலைகளுக்கெல்லாம் ரெக்கை இருந்துச்சு, ரெக்கைகளோட மலைகள்லாம் பறந்துன்றது. இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால மலைகளோட ரெக்கைகளை வெட்டின்னு இருந்தான். இந்திரனுக்கு அதனாலதான் கோத்திர சத்ருன்னு பேர். நாராயணத்துல பட்டத்திரி அழகா சொல்றார், கோவர்தனத்தை தூக்கி பகவான் ஏன் இந்திரனோட கர்வத்தை அடக்கிறான்னா, இந்த மலைகள்லாம் இந்திரனுக்கு எதிரி. ஏன்னா மலைகளோட ரெக்கையெல்லாம் வெட்டின்னு இருந்தான் இல்லையா? அதனால இந்திரன் யாருக்கு எதிரியோ அதை கொண்டே இவனுடைய கொட்டத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் கோவர்தனத்தை தூக்கி இவர்களை ரட்சிச்சான், அவனுடைய மதத்தை அடக்கறான்னு நாராயணத்துல பட்டத்திரி சொல்றார். இது ஒரு சுவாரஸ்யம். மைனாக பர்வதன் சொல்றது, அந்த சமயத்துல உங்க அப்பா வாயு பகவானை நான் போய் சரணாகதி பண்ணினேன். அவர் என்ன பண்ணினார் அப்படின்னுட்டா, என்ன ரட்சிச்சார். தன்னுடைய பலத்தால என்ன சமுத்திரத்துக்கு கீழே தள்ளினார். இந்திரன் என்னுடைய ரெக்கைகளை வெட்டாம போயிட்டான், இன்னைக்கும் ரெக்கைகளோட நான் இருந்துட்டு இருக்கேன். உங்க அப்பா தான் என்னை ரட்சிச்சார். அதனால ஒரு விதத்துல உங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன். உங்களுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டியது எனக்கு கர்த்தவியம்.
அதனால் இங்கே வந்து கொஞ்சம் பழங்கள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தீர்த்தம் சாப்பிடுங்க, கொஞ்சம் விஸ்ராந்தி பண்ணிக்கோங்க, அப்புறம் இங்கேருந்து கிளம்புங்கோல. ஆஞ்சநேயர் சொன்னார், விஸ்ராந்தி பண்ணிக்கிறதுக்கு இது சமயம் இல்லை. இதுவா சமயம்? அங்கே பிரபு துடிச்சுன்னு இருக்கார். அங்கே தாயார் முதல்ல எந்த நிலையில் இருக்கானே தெரியல. இவா 2 பேருக்கும் ஒரு க்ஷேமத்தை பண்ணாதபடி இப்போ எனக்கு என்ன விஸ்ராந்தி வேண்ட கிடையாது. மோகே காஹுக்கோ விஸ்ராம் அப்படின்னு துளசிதாசரே சொல்கிறேன். எனக்கு விஸ்ராந்திக்கெல்லாம் எங்கே டைம் இருக்கு அப்படின்னு அந்த மைனாகத்தை பார்த்து அப்படி தொட்டுட்டு கிளம்பிவிட்டார். நீ பண்ணின உபச்சாரத்தை நான் ஸ்வீகரிச்சுன்றதான் நினச்சிக்கோ. ஒரு பூர்ண கும்பம் கொடுத்தா அதை தொடுவாளோ இல்லையோ அப்படின்னா அதை ஸ்வீகரிச்சுட்டுட்டேன்னு அர்த்தம். அதை போல் மைனாகத்தை பார்த்து சொன்னார், உன் உபச்சாரத்தை எடுத்துட்டேன்னு நினச்சிக்கோப்பா, எனக்கு அதுக்கு சமயம் இல்லை அப்படின்னு அதுக்கு மேலே கிளம்புறார். இது ஆத்தியாத்மிகங்கிற தாப்பம். நம்ம மனசே ஒரு சில தாப்பங்களை உண்டு பண்ணும். இன்னைக்கு பாராயணம் பண்ணலான்னா வேண்டாமே, நாளைக்கு பண்ணிக்கலாமே அப்படின்னு உள்ளேருந்து தோணும். இன்னைக்கு தான் இன்னைக்கு போய் நம்ம ஏதாவது தரிசனம் பண்ணிவிட்டு வரலாமே ராகவேந்திரரை, வேண்டாமே அவ்வளோ தூரம் எதுக்கு போகணும், மழையாக கொட்டுறது, இப்படி சேர்த்து உட்காந்துக்கலாமே, நாளைக்கு போகலாமே அப்படின்னு உள்ளேருந்து ஒரு ஒரு எண்ணம் வருது இல்லையா? பக்திக்கு தடையா? இதுக்கு ஆத்தியாத்மிகம்னு பேர். இப்போ ஹனுமான் இங்கே உட்காந்து விஸ்ராந்தி பண்ணிட்டு போனால் நம்ம என்ன சுந்தரகாண்ட பாராயணம் பண்ண மாட்டோமா? தாராளமாக பண்ணுவோம். ஆனால் அவருடைய பக்தி, அவருடைய அத்தியவசாயம் அப்படி இருக்கு. பிரபுவுக்கு அங்கே ஒரு ஆஸ்வாசம் இல்லை, அங்கே தாயார் அங்கே ஆஸ்வாசம் இல்லாமல் தவிச்சுட்டு இருப்பா. எனக்கு என்ன ஆஸ்வாசம்? அதுதான் விஷயம். அதுக்கு மேலே சுரசைங்கிறவள், அவள் நாகமாதா. தேவாள்லாம் பார்க்குறா, ஹனுமானுடைய பக்தியை பரீட்சை பண்ணணும்னு பார்க்குறா. சுரசைங்கிற நாகமாதாவை கூப்பிட்டு சொல்கிறா, நீ வாயை திறந்துண்டு நில்லு, வழி மறைச்சுண்டு நில்லு, இவர் ஒன்றை தாண்டி எப்படி போகிறாருன்னு பார்க்கலாம். சுரசை இப்படி வாயை திறந்தா, ஹனுமான் பார்த்தார், அவரும் வளர்ந்தார், இவளும் வளர்றா, அவரும் வளர்ந்தார், இவரும் வாயை பரிசு பண்ணிகிட்டே போகிறா. ஹனுமான் பார்த்தா இதுக்கு எல்லையே இல்லை. இதுதான் புத்திர் பலம் யசோதைரியம். சட்டு இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். உடனே அங்குஷ்ட மாத்திரத்துக்கு தன்னை அப்படி சின்னது பண்ணிட்டு அவளுடைய வாய்க்குள்ளவே காது வழியாக வந்துவிட்டார். அவளை பார்த்து சொல்கிறார், அம்மா கண்டிப்பாக உங்கள் வாயில் வந்து விழறேன், தாயார் சௌக்கியமாக இருக்காங்கிற விஷயத்தை பெருமாள்கிட்ட போய் சொல்லிவிட்டு அவள் 2 பேருக்கு ஒரு க்ஷேமத்தை பண்ணிவிட்டு நிச்சயம் வந்து உங்கள் வாயில் விழுந்து விடுறேன். பிரபிஷ்டோஸ்மிகி தேவத்ரம் தாக்ஷாயணி நமோஸ்துதே கமிஷ்யே யத்ர வைத்யேஹி சத்யச்சாசித் வரஸ்தவ. உடனே இந்த இடத்துல சுரச சொல்கிறா, உன்னை சும்மா பரீட்சை தான் பண்ணினே குழந்தை, நீ போகிற காரியம் சபலமாகும், மங்களமயமாக முடியும் அப்படின்னு மங்களாசாசனம் பண்ணி அனுப்புகிறா. இது ஆதி தெய்வீகம்ங்கிற தாக்கம். தேவதைகளே தடைகளை உண்டு பண்ணும். அடுத்தது ஆதி பௌத்திகம். சிம்மிகேங்கிற ராட்சசி, இவள் ராவணனுடையவே ஒரு ஆள். இவள் நல்லா பெருசா வாய பொழந்துண்டு நிற்கிறா அந்த சிம்மிக்கை. அவளுடைய ஒரு பிரபாவம் என்னன்னா, இந்த பக்கமா யார் போனாலும் நிழலோட அவளை பிடிச்சு இழுத்துடுவா. நிழலை பிடிச்சா அந்த அசாமியே வந்து இவ வாயில விழுந்துடுவா. ஹனுமான் பறந்துட்டே இருக்கார். திடீர்னு பார்த்துட்டா அவருடைய கதி நிரோதம் ஏற்படுறது. அவரால் அதற்கு மேலே பறக்க முடியல. பார்த்தா இவள் பெருசா ஹானு வாயை பொழந்துண்டு நிற்கிறாள். இவளுடைய வாய்க்குள்ள புகுந்துட்டு வைத்த கிழிச்சுட்டு வெள்ளம் வந்துவிட்டார். நேரா சமுத்திரத்தை தாண்டி லம்பம்ங்கிற ஒரு பர்வதம், திரிகூட்டம்ங்கிற பர்வதத்தில் தான் லங்கை இருக்கு. அந்த லங்கைக்கு எதிர்க்க ஒரு பர்வதம் லம்பம்னு பேர். லம்பதோயத சன்னிபேன்னு வரும் இந்த இடத்துல. இந்த லம்பம்ங்கிற பர்வதத்தில் இறங்கி அப்படி பார்க்குறார். கரெக்டாக பிரதோஷ காலம், இந்த மாதிரி ஒரு சாயங்கால வேளை சந்திரோதயம் ஏற்படுறது. அப்போதான் அடிவானத்திலிருந்து சந்திரோதயம். சங்க பிரபம் க்ஷீரமிருணாலவள்ளும் சங்க பிரபம் க்ஷீரமிருணாலவர்ணம் க்ஷீரமிருணாலவர்ணம் உத்கச்சமானம் வியவபாசமானம் போப்ளூயமானம் சரசீவஹம் போப்ளூயமானம் சரசீவஹம் ததர்ஷ சந்திரம் ச கபிப்ரவீரஹ ததர்ஷ சந்திரம் ச ததர்ஷ சந்திரம் ச கபிப்ரவீரஹ. சந்திரோதயத்தை ரசிக்கிறார். சுந்தரகாண்டத்தில் ஒரு டியூ, அது
டியோன்னு பாடுறாள், 2 பேர் பாடுறது, 2 பேர் வாசிக்கிறது, இந்த மாதிரி இட்ஸ் அ டியோ கான்சர்ட். கபீஸ்வர கபீஸ்வரவுன்னு சொல்லுவாது. கபீஸ்வரரான வால்மீகி, கபீஸ்வரரான ஹனுமான், இவாளோட ஒரு டியோ கச்சேரி இது. ஹனுமான் பண்ணிட்டே போவார், வால்மீகி ஒரு கேமராவை எடுத்துட்டு நல்லா மேக்னிஃபைடாக ஹனுமானை காமிச்சுட்டே போவார். இதை மாதிரி வேறு எந்த காண்டமுமே இல்லை. அந்தந்த காண்டங்கள் எப்படி இருக்குன்னா, ஒரு 13 வருஷ சரித்திரம் ஒரு சர்க்கத்தில் சொல்லுவார். இந்த மாதிரி தான் வருஷ கணக்கள்லாம் ஓடி போயிடுத்து, இன்னும் 1 வருஷம் இருக்குது வனவாசத்துக்கும். 13 வருஷ சரித்திரம் அவ்வளோதான். இன்னும் இப்படி போனார் போயிட்டே இருந்தார், முடிஞ்சு போயிடுத்து. ஏன்னா ஒரு ஆசிரம சரித்திரத்தையும் சொல்லப்படாதா? இந்த ரிஷி ஆசிரமத்தில் இத்தனை நாள் இருந்தார், இங்கே அனுஷ்டானம் பண்ணினார் இல்லையா, இங்கே ஜபம் பண்ணிட்டு இருந்தார் ராமர், சொல்லப்படாத. 13 வருஷம் முடிஞ்சு போயிடுத்து. அகஸ்தியாசிரமத்துக்கு வரதே 1 வருஷம் பாக்கி இருந்தது, இவ்வளோதான். ஆனால் இங்கே ஒரு நாள் பிரபாவம், ஹனுமானோட ஒரு நாள் பிரபாவம், அதில் ஒரு கட்டம் விடாமல், ஒரு செகண்ட் விடாமல் வால்மீகி சொல்லிட்டு வர்றார். ஹனுமானுடைய ஒரு நாள் பிரபாவத்துக்கு 68 சாப்டர்ஸ். அதுலேயும் பாக்கி எந்த காண்டத்துக்கு இல்லாத பெரிய அயோத்தியா காண்டம் நன்னா இல்லையா, அதுக்கு சுந்தர காண்டம்னு பேர் வைக்க வேண்டாமா? ஏன் ஆரண்ய காண்டம் நன்னா இல்லையா, இல்லை அதுக்கு தான் சுந்தர காண்டம்னு பேர் வைக்கப்படாதா? அதுக்கு ரிலேட்டடான ஒரு பேர் வச்சுட்டு போறாரு, காரண பேர். ஆரண்யத்தில் நடந்தா ஆரண்ய காண்டம், அயோத்தியில் நடந்தா அயோத்தியா காண்டம், பாலலீலைகளை சொல்றது பாலகாண்டம், யுத்தத்தை சொன்னா யுத்த காண்டம், கிஷ்கிந்தையில் நடந்ததை சொன்னா கிஷ்கிந்தா காண்டம். அப்ப இதுக்கு லங்கா காண்டம் தானே பேர் வச்சிருக்கணும். இந்த வால்மீகிக்கு ஓர வஞ்சனையை பற்றி, ஏன்னா இது பக்த பிரபாவத்தை சொல்ற காண்டம். பக்தன்னா பகவான் ஒருத்தர் இருந்தா தானே பக்தன் ஒருத்தனை சொல்ல முடியும். அப்ப ராமரை பகவான் காண்பிக்கிற காண்டம் சுந்தர காண்டம். சொல்றது புரியுறதா? இது நல்ல சான்ஸ் வால்மீகிக்கு. ஏன்னா வால்மீகியா ராமர பகவான் எங்கேயும் சொல்ல முடியாது. ஏன்னா இதிகாசம் பிரபு எப்படி சரித்திரத்தை நடத்திட்டு போறாரோ அப்படிதான் சரித்திரத்தை சொல்லிட்டு போக முடியும். ஆனால் இங்கே ஒரு வானரம் ஜெய சீதா ராமன் சமுத்திரத்தை தாண்டது, லங்கையை புசுக்கிறது, சீதையின் இடத்துல போய் அங்குலியத்தை கொடுத்து சூடாமணியை வாங்கிட்டு அங்க அக்ஷகுமாரனை வதம் பண்ணி இல்லையா, பஞ்ச சேனாதிபதிகளை வதம் பண்ணி ஜம்பு மாலைய ஜம்பு பலத்தை நசுக்கிற மாதிரி நசுக்கி ராவண சபையிலேயே போய் ராமர சர்வேஸ்வரன் சொல்லி இவ்வளவையும் பண்ணிவிட்டு லங்கையும் பொசுக்கி, இதெல்லாம் எந்த பிரபாவம்? ராம நாமத்தோட பிரபாவம். புரியுறதோ? அப்ப ராமர பகவான் சொல்றதுக்கு ஒரு சரியான சான்ஸ் இதுதான். அதனால இந்த காண்டம் சுந்தர காண்டம். அப்படி வால்மீகியுடைய ஸ்லோகங்கள் அப்படி இருக்கும். இங்க எல்லா காண்டமும் அழகுனாலும் சுந்தர காண்டம் ரொம்ப விசேஷமா அழகு. இது ஒரு காவியம், அத்தனை காவிய லட்சணங்கள் இதுல இருக்கு. அதனால ஹனுமானோட ஹிருதயத்தை வால்மீகி ஸ்லோகத்தால வர்ணிப்பார். கபீஸ்வரர் நடத்திட்டு போவார், கவீஸ்வரர் வர்ணிச்சுண்டு போவார். அப்படி இருக்கும் கவீஸ்வர கபீஸ்வரம். சங்க பிரபம், அந்த சந்திரன் அப்படி அடிவானத்திலிருந்து கிளம்பி மேல போறத ஹனுமான் ரசிக்கிறார். சந்திரோதயத்தை பக்திக்கு ராசிக்கு ரொம்ப முக்கியம். ரசனை இருந்தால் தான் பக்தி சித்திக்கும். க்ஷீரமிருணாலவர்ணம், அந்த சந்திர கிரணம் பட்டு இந்த சமுத்திரத்தை பார்த்தா இது எப்படி இருக்குன்னா உப்பு சமுத்திரம்னு தோணலையாம், பார்க்கடலும்னு தோன்றதாம். உத்கச்சமானம் யவவாசமானம், மேல ஒரு ஹம்சபக்ஷி தான் கிளம்பி போறதோ. போப்ளூயமானம் சரசீவஹம்சம், இந்த சந்திர கிரணம் பட்டு இந்த அலைகளை எல்லாம் பார்த்துட்டா வெள்ளிக்கம்பி கோத்த மாதிரி இருக்கே, இதெல்லாம் அலை மாதிரி தெரியலையே, வெள்ளிக்கம்பிகளோ. ஒரு ஹம்சபக்ஷி தான் இங்க இருந்து கிளம்பி போறதோ. இப்படி எல்லாம் பலவிதமான உத்பிரேக்ஷைன்னு பேருக்கு. ஒரு கவி ஒரு விஷயத்தை பார்க்கறத அவன் நம்ம பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டான், ரொம்ப மெட்டீரியலா பார்க்க மாட்டான், ரொம்ப ரசனையோடு பார்ப்பான். இப்படிலாம் பல பாவங்கள் ஹனுமத் ஹிருதயத்திலிருந்து வருது. அப்பதான் ஹனுமான் நினைக்கிறார், இதை ரசிக்கிறதுக்கு இப்ப சமயம் இல்லை. கமலப்த கூல கலஷாப்தி சந்திர, கமலப்த கூல கலஷாப்தி சந்திர, கமலப்த கூல கலஷாப்தி சந்திர, கவவையன கருண சமுத்திர, கமலப்த கூல கலஷாப்தி சந்திர, கவவையன கருண சமுத்திர, கமலப்த கூல. கமல கணத்ர கௌசல்ய சுபுத்ர, கமல கணத்ர கௌசல்ய சுபுத்ர, கமனீய
கவவைய சமுத்திர கமல பார்த்து ரசிக்கிறதுக்கு இப்ப டைம் இல்லை. என் பிரபு சந்திரன் எப்பேற்பட்ட சந்திரன்னா சூரிய குலங்கிற சமுத்திரம் பொங்குற சந்திரன். சமுத்திரம் எப்போ பொங்கும்? பூர்ண சந்திரன் தொடுத்தனா சமுத்திரம் பொங்கும். அதை போல சூரிய குலங்கிற சமுத்திரம் பொங்குறது. கமலாப்த குல கலசாப்தி சந்திர. கமலாப்த குலம்னா சூரிய குலம்னு அர்த்தம். சூரிய குலம்ங்கிற கலசாப்தி, சூரிய குலம்ங்கிற ஒரு அமிர்த கடல் பொங்குறது. ஏன்னா ராமச்சந்திரோதயத்துல. ஆனா அந்த சந்திரன் இப்ப ராகு கிரஸ்தமா இருக்கு. கிரகணத்துல ராகு பிடிக்கிறத போல அந்த பூர்ண சந்திரனை இப்போ ஒரு ராகு பிடிச்சிருக்கு. சீத விரகம்ங்கிற ராகு. அந்த ராகு கிட்ட இருந்து விடுவிச்சு இப்ப அந்த சந்திரனை பூர்ண சந்திரனா தரிசனம் பண்ணணும். இந்த சந்திரனை தரிசனம் பண்றதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்லை. ராத்திரி வேலை வரட்டும்னு காத்துட்டு இருக்கார். பிரதோஷ காலத்துல லங்கைக்குள்ள பிரவேசிக்கிறார். லங்கையில் வாசல்ல ஒரு காவல் தேவத்தை உண்டு ஒருத்தி. அவளுக்கு லங்கினின்னு பேர். நம்ம பார்த்துலேயே கூட கொஞ்சம் ஏதாவது ரொம்ப துஷ்டத்தனம் பண்ற ஒரு பொண்ணா இருந்தா இல்லை லங்கினியா இருக்கேம்ப. அந்த நாள்ல அவளை பார்த்தா நம்ம லங்கையில இத்தனை ராட்சசிகளையும் ஒரு சேர தரிசனம் பண்ண பாக்கியம் நமக்கு. அப்படி இருப்பலாம். சமஷ்டியா அத்தனை ராட்சசியும் எப்படி இருப்பளோ அதுக்கு ஒரே ரூபம், ஏக ரூபம் அவள். இந்த ஊர் எல்லப்படாரின்னு ஒன்று உண்டோ இல்லையோ, அந்த நாளில் இது மாதிரி வாசல்லே இருப்போம். அந்த ஊரை காப்பாத்தின்னு அப்படி இவர் போறார். சின்ன ரூபம் எடுத்துட்டு போறார். இப்போ பறந்து வந்தப்போ எந்த பிரமாணத்துல பறந்து வந்தார் அப்படின்னா வால்மீகி சொல்றார் அதுக்கு மெஷர்மெண்ட் சொல்ல முடியாதுன்னு விட்டார். நிஷ்பிரமாண ஷரீர சன்னு. பிரமாணமே சொல்ல முடியாது. அதுக்கு நீ ஒரு மெஷர்மெண்ட் சொல்ல முடியாதுன்னு விட்டார். அப்படி ஒரு ரூபமா வந்து இந்த பர்வதத்தில் குதிக்கிறதையே கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிண்டு பர்வதத்தில் குதிக்கிறதே நன்னாவே சுருக்கிண்டு தான் குதிச்சார். ஏன்னா இந்த ரூபத்தோடு உள்ள பிரவேசிச்சா உடனே தெரிஞ்சு போயிடும். இந்த ஊரில் யார் கண்ணிலையும் ஆப்படாமல் காரியத்தை சாதிச்சுண்டு அப்புறமா எல்லார் கண்ணிலையும் ஆப்பிட்டு, ஆனால் எல்லார் கண்ணிலையும் மிளகா அப்படி போட்டுட்டு வரணும் இல்லையா? அதுக்கு தனி சாமர்த்தியம் வேணும். இப்போ அதை விட சின்ன ரூபத்தை எடுத்துட்டு உள்ளே போனால் இவ பார்த்துட்டா யார் அது அப்படின்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. அவர் பாட்டுக்கு போயிட்டார். பூத பிசாச்ச நிகட்ட நகி ஆவே மகாபீர் ஜப நாம சுனாவே. எந்த பூத பிரேத பைசாச்சமும் கிட்டக்க நெருங்க முடியாது அவர்கிட்டக்க. அவன் என்ன பண்ணினா, நான் கேட்டுட்டே இருக்கேன் உள்ள போறியான்னு ஓங்கி ஒரு அடியே அடிச்சுட்டா ஹனுமான். அஞ்சனா தேவிங்கிற அந்த மாதாவை தவிர ஒருத்தர் வேற ஒரு ஸ்திரீ ஹனுமானை தொட்டது கிடையாது. ஹனுமானுக்கே ஒரு பெரிய இன்சல்ட்டா போயிடுது. பெருசாக அடிக்கலாம் வேண்டாம், இவன் இப்படி சுண்டு வரல தட்டி விட்டாலே உயிர் போயிடும் உங்களுக்கு. ஆனால் சுந்தர காண்டா நன்னா இருக்காது. அப்புறம் கோரமாக போயிடும். எடுத்த உடனே ஒரு ஸ்திரீவதம் பண்ணிட்டு உள்ளே போனார். நன்னாவே இருக்காது. இதை லட்சியம் பண்ணாமல் அவர் பாட்டுக்கு போனால் திருப்பி கையோ ஓங்கிட்டு வரா. இவோ ரொம்ப இடம் கொடுக்கப்படாது இதுக்கெல்லாம். அது என்ன சும்மா அப்படி தட்டி தான் விட்டார். அதுக்கே புதையல்லும் போய் விழுந்தா. பிரவிட்டோஸ்மி மகாபாஹோ பிரசீத சுமஹாபாஹோ திராயஸ்வகரி சத்தமா. ஏ வானரஸ்ரேஷ்டா பிரசீத பிரசீத, நீ உள்ள போ, நீ உள்ள போ. அப்பா உன்னை தெரியலப்பா, எனக்கு நீ யாருன்னு தெரியல, அதனால ஏதோ வாழை ஆட்டி விட்டு. இப்ப புரிஞ்சு போயிடுச்சு. உன்ன மாதிரி ஒரு வானர சிரேஷ்டன் என்ன தள்ளிட்டு எப்ப லங்கைக்குள்ள பிரவேசிப்பானோ அன்னைக்கு லங்கை நாசத்தை அடையும். கூடிய சீக்கிரம் ராவணனும் நாசத்தை அடைய போறான் அப்படின்னு பிரம்மா எப்போ சொல்லியிருக்காரு. எனக்கு நீதான் அந்த மகானுபாவன்னு தெரிஞ்சுட்டேன். உள்ளது இடது கால் எடுத்து முதல்ல வச்சாராம். ஏன்னா இது ராவணனுக்கு நாசத்தை உண்டு பண்ணட்டும் அப்படின்னு மிருத்யு தேவன் ராவணனுடைய தலையில கால் வச்சாப்புல இருந்துதான் அது. இடது கால் எடுத்து அப்படி உள்ள வச்சுதான் உள்ள பிரவேசிக்கிறார். லங்கையில எல்லா இடங்களும் தேடாத இடம் இல்லை. ஒரு சதுரங்குளம் விடாம தேடுறார். ஒரு விரல் கடைன்னு சொல்லுவா இல்லையா, ஒரு விரல் கடை விடாம தேடுறார். சூரிய சத்ரு, இந்திர சத்ரு, அகம்படன், கம்படன், பிரகஸ்தன், ஜம்புமாலி, என்னென்ன ராட்சசன் உண்டோ அத்தனை ராட்சசால் வீடையும் பார்க்கிறார். எல்லாம் அங்கங்க பார்த்துட்டா மரகதமும் வைரமும் பொன்னால இழைச்சிருக்கு. லங்கைனா அப்படி இருக்கு லங்கை.
லங்கையினுடைய ஒரு நிர்மாணத்தையும் லங்கையினுடைய ஐஸ்வர்யத்தையும் பார்த்தா ஆஞ்சநேயரே பிரமிக்கிறார். அங்கங்க அக்னிஹோத்திரசாலிகள் இருக்கு, அங்கங்க தேவதாலயங்கள் இருக்கு, அங்கங்க ஸ்திரீகள்லாம் வீண பழகிறா. தெருவில் சகஜமா கல்லும் மண்ணும் இருக்கும், அங்க ரத்னமும் வைரமும் வைடூரியமும் வடி எறைஞ்சு கிடக்கு. குபேரலோகத்தோட ஐஸ்வர்யம், இந்திரலோகத்தோட ஐஸ்வர்யம் லங்கையில இருக்கு. ஆனா ஹனுமானுக்கு அது விஷயம் இல்லை. ஹனுமான் எல்லா இடத்தையும் தேடிண்டே போறார். லட்சியம் ஒண்ணுதான், தாயார் எங்கே, தாயார் எங்கே, தாயார் எங்கே. எல்லா இடமும் தேடிண்டே போய் புஷ்பக விமானத்துக்கே போயிட்டார். புஷ்பக விமானம் ராவண பவனத்துக்குள்ள அது ஒரு விமானம். குபேரன் கிட்ட போய் யுத்தம் பண்ணி குபேர லோகத்திலிருந்து கொண்டு வந்து வச்சுருக்கான் புஷ்பக விமானத்தை. புஷ்பக விமானத்துல போய் பார்த்துட்டா அது ஒரு ஸ்திரீ வனம், பெரிய அந்தப்புறம். அதுக்கு மத்தியில் ராவணன் மேரு பர்வதம் போல படுத்துன்னு இருக்கான். சுத்தி ஸ்திரீகள், பல லோகத்திலிருந்து அவனால் கொண்டு வரப்பட்ட ஸ்திரீகள், கந்தர்வ யக்ஷ கிண்ணற, இத்தனை லோகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்திரீகள் எல்லாம் மிருதங்கத்தை கட்டின்னு இருக்கா, ஒருத்தி வீணையை கட்டின்னு இருக்கா, ஒருத்தி யாழை கட்டின்னு இருக்கா, ஒருத்தி மது கோப்பையை கட்டின்னு இருக்கா. எல்லாம் ராவணனோட கிரீடை பண்ணிட்டு அப்படி தன்னை மறந்து சயனிச்சுன்னு இருக்கக்கூடிய ஸ்திரீகள். இந்த ஸ்திரீ வனத்துக்கு மத்தியில் ராவணன். ஆனா ஆஞ்சநேயர் அவனை ரொம்ப க்ளோஸா போய் பார்க்கிறார். அவனை முதல் தடவை பார்த்துட்டு ஒரு ஸ்டெப் அப்படி பின்னாடி வச்சார். என்ன தேஜஸ்! அவரே ஆச்சரியப்படுறார், இப்படி ஒரு தேஜஸா? அந்த ராவண பவனம் அவன் எங்க படுத்துட்டு இருக்கானோ அந்த இடத்துக்கு வேற ஒரு வெளிச்சம் தேவையில்லையா, அவன் சரீரத்திலிருந்து வர தேஜஸே இட் இஸ் லைட்டிங் திஸ் பிளேஸ் அப். அப்படி ஒரு தேஜஸ். ஏன்னா ஒருவேளை சிவபூஜை தவற மாட்டான், ஒருவேளை அக்னிஹோத்திரம் தவற மாட்டான். அவன் வீணாகானம் பண்ணி சாமகானம் பண்ணி நான் பரமேஸ்வரன் சொக்கி போயிடுவார். நினைச்சா கைலாசத்துக்கு போய் பரமேஸ்வரனை பார்த்து இவ்வளவு இருந்தும் ராமச்சரணத்துல பக்தி இல்லாம போயிடுத்தவனுக்கு. పలుకురవణు నీ తెలియలేకపోయే సరస సామగాన వేదదండ చతుర సాటి దేవమే హే బ్రూవే సరస సామగాన పరమ శంభవ రే సరు లుండగ పరమ శంభవ பரம சாம்பவாக்ரேசருளுண்டக. சாம்பவன்னா சிவபக்தன் அர்த்தம். சம்பு, சம்பு பக்தனுக்கு சாம்பவன்னு பேர். அக்ரேசரன்னா அக்ரேசர்னா பிரைம்னு அர்த்தம். முதல்ல பக்தாள்ல முதன்மையானவர். சிவபக்தாள்ல முதல்ல ராவணன் தான். இன்னைக்கு சிவ பரிவாரம் சொல்றது நந்தி பான, நந்தி ராவண பான பைரவ வீரபத்ர சகித உமா சந்திரசூட சுவாமினே நம அப்படின்னு தான் சிவபரிவாரத்தை ஆவாகனம் பண்றது. இப்படிதான் ஆவாகனம் பண்றது. சிவபரிவாரத்தில் ராவணன் உண்டு. இன்னைக்கு ராவணன் பண்ணியிருக்கிற அந்த சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் ரொம்ப பிரசித்தி. ஆனா ரொம்ப பெரியவாள்லாம் அதை நித்திய பாராயணத்துக்கு வச்சுக்க மாட்டா. வடக்குல நிறைய சொல்லுவாளே தவிர நம்ம பெரியவாள்லாம் சிவானந்த லஹரி மாதிரி அதை நித்திய பாராயணத்துக்கு வச்சுக்கல. காரணம் என்னன்னா ரொம்ப கொஞ்சம் ரஜோமயமான ஸ்தோத்திரம், அது கொஞ்சம் ராஜசமான ஸ்தோத்திரம். ஞானத்தை கொடு, பக்தியை கொடு, வைராக்கியத்தை கொடு, இந்த பிரபஞ்சம் இவ்வளவுதானே அப்படின்லாம் இருக்காது. அதில் அது சுத்த சாத்வீகமான ஸ்தோத்திரம் இல்லை. கொஞ்சம் ரஜம் டம டம டமன்னு வரும். அது அந்த வேகம், ரஜஸோட வேகம். அது ராவணன் ரஜோகுணத்தோட பர்சானிஃபிகேஷன். அவனுக்கு பக்தி இருக்கு இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவளுடைய அந்தக்கரணம் எப்படி இருக்கோ அப்படி தான் வெளிப்படும் அந்த ஸ்தோத்திரம். ஆச்சாரியால் மாதிரி சிவானந்த லஹரியில் உருக முடியுமா? இல்லையா? எதுக்கு சொல்ல வரேன்? இவ்வளவு பெரிய சிவபக்தனா இருந்தும் கூட இது ஹனுமானோட ஹிருதயம். அதுக்கு சொல்ல வரேன், இந்த பாவமே ஹனுமத் ஹிருதயம். ஹனுமான் ராவணனுடைய தேஜஸை பார்த்து ஆச்சரியப்படுறார். இப்படிப்பட்டவனுக்கு போய் இந்த குபுத்தி எப்படி வந்தது? பரமசாம்பவ கிரேசரு லுண்டக பலுகு ராவணூனி தெரியலேకపోయే. இவ்வளவு சிவபக்தன், இப்படி சாமவேதம், இப்படி ஒரு வீணாகானம், இப்படி ஒரு வேளை அக்னிஹோத்திரம் தவற மாட்டான், அப்படி ஒரு அனுஷ்டாதா, தேஜஸ்வி, வித்வான், பராக்கிரமசாலி, எந்த ரீதியிலே அவனுக்கு குறை இல்லை.
ஆனா இவ்வளவு இருந்தும் கூட ஹிருதயத்துல சுத்த சாத்விக பக்தி இல்லாமல் போயிடுத்தே அவனுக்கு. சீதையை கூட்டின்னு வந்தானே, இதே அசோகவனம் தானே. இந்த அசோகவனத்துல சீதையும் ராமரையும் அழிச்சுட்டு வந்து ஒரு சீதா கல்யாணம் பண்ணப்படாதோ இல்லையா? ராஜாதிராஜவேஷ ஸ்ரீராம ரமணீய குண சுபூஷ ராஜனுத லலித பாஷ ஸ்ரீ தியாகராஜாதி பக்த போஷ க்ஷீரசாகர விஹார. பெருமாளையும் பிராட்டியும் சேர்த்து ஒரு ஊஞ்சலாட்டி ஒரு உற்சவம் பண்ணப்படாதோ? இந்த அசோகவனத்துல இவ்வளோ பெரிய மண்டபம், சைத்திய பிராசாதம்ங்கிற மண்டபம், ஒரு சீதா கல்யாணம் பண்ணப்படாத? ஊர்லயே ஒரு பாகவதர் இருக்கார் விபீஷணன், ஊருக்கு ஒரு பாகவதர் வந்திருக்கார். அதுக்கு ஒரு தனி தலையெழுத்து வேணும், அதுக்கு தனி பாக்கியம் வேணும். அதுதான் ஆஞ்சநேயர் நினைக்கிறார். இங்க இருந்து கிளம்பி பக்கத்துல போனா மண்டோதரி தனியா ஷைனிச்சுன்னு இருக்கா. மண்டோதரியை பார்த்துட்டு சீத்தைன்னு நினைக்கிறார். அப்படின்னா அவ எப்பேற்பட்டவளா இருக்கணும். ஆஸ்போடயாமசும்புச்சம் நனந்த சக்ரீட ஜகௌ ஜகாம ஸ்தம்பானரோஹன் நிபபாத பூமோ நிதர்ஷயன் ஸ்வாம் பிரகிருதிம் கபீனாம். ஆஸ்போடயாமாஸ், ஆஸ்போடனா இப்படி முண்டாதடிக்கிறது. பார்த்துட்டேன் அம்மாவை பார்த்துட்டேன், சீதையை பார்த்துட்டேன். சுச்சும்ப புச்சம், வால் எடுத்து முத்தம் கொடுத்துட்டாராம். இதெல்லாம் கொஞ்சம் அந்த சேஷ்ட. நனந்தசி கிரீட ஜகௌ ஜகாம. ஒரு ஸ்தம்பம் இருந்தது, அந்த ஸ்தம்பத்தில் அப்படி ஏறினார், இறங்கினார். ஜகௌ ஜகாம, குதிச்சார், ஆடினார், பாடினார், குதித்தார், கழித்தார். சீதாராம சீதாராம் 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 சீதாராம சீதாராம். இதுதான் ஜகௌ ஜகாம. ஹா ஹூன்னு குதிக்க மாட்டார் இல்லையா? ஆஞ்சநேயர் பஜனை பண்ணினா, ஆஞ்சநேயர் பாடினா சீதாராம் தான் பாடுவார். இவ்வளவையும் பண்ணிட்டு ஒரு குட்டு குட்டின்னு என்னன்னா நம்ம சுபாவம் இப்படி வெளிப்பட்டு கொடுத்தேன். என்னதான் வாழை சுருட்டி வச்சிருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் நீண்டு விடுறது. அவதூயச தாம் புத்திம். ஏன் இவளை போய் நான் சீதைன்னு எப்படி நினைச்சேன்? ஏன்னா எங்க அம்மா இப்படியா இருப்ப, இப்படியா படுத்துட்டு இருப்ப, இப்படியா தாம்பூலம் தரிச்சுட்டு இப்படிதான் நன்னா போஜனங்கள்லாம் பண்ணிட்டு சுகமா சயனிச்சுட்டு இருக்காளே இந்த வது. இவள் பதிவிரத. ஆஞ்சநேயர் சும்மா நினைக்கல, அவளுக்கு சர்வசாஸ்திரமும் தெரியும். ஒரு உத்தம பதிவிரத்தைக்கு உண்டான எல்லா லட்சணங்களும் அவகிட்டே இருக்கு. மண்டோதரி அவள். பட் ஃபார் திஸ் ஸ்திதி, ராமனை பிரிஞ்சு ஏகவேனை தரையா உபவாச கிருஷாங்கியா ஒரு பிடி அன்னாகாரம் எடுத்துக்காதபடி சதா தாரதாரியா கண்ணில் ஜலத்தை விட்டுண்டு ராம தியானம் பண்ணிட்டு இருந்தா அவ சீதை. இந்த ஒரு விஷயத்தை தள்ளினா மந்தோதரிக்கு சீதைக்கு வித்தியாசமே இல்லை. அப்படின்னா மந்தோதரி எப்படி இருக்கணும்? ஆஞ்சநேயர் என்ன பண்ணார்? இவள் எங்க அம்மா இல்லை, அப்ப அம்மாவை தேடணும். இவ்வளவு இடங்களை தேடிண்டே வந்தவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கசாலைக்கு போனார். பாக்கசாலைங்கிறது சமையலூர். அங்கே போனால் எல்லாம் இருக்கு. ஊர்வனை, பரப்பனை, மிதப்பனை, அதில் வேற சமைக்கப்பட வேண்டியது, சமைச்சது எல்லாம் தனித்தனியாக இருக்கு. எல்லாம் பேஹ்யம் லேஹ்யம் என்னென்ன உண்டோ எல்லாம். ஏதாவது ஒரு லட்டு எடுத்து வாயில போட்டுட்டார், ஒரு ரவா லட்டு எடுத்து வாயில போட்டுட்டார். வந்த கிளப்பிக்கு ஏதாவது ஒன்று வாயில போட்டுக்கூடாதோ? நம்ம அப்படி ஏதாவது ஒரு ஸ்லோகம் வந்ததுன்னா நம்ம என்ன பாராயணம் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு போகிறோமோ நம்ம சுந்தரகாண்டத்தில்? அந்த சபலம் கூட இல்லை. ஏன்னா இப்ப தேடுறதெல்லாம் எதுக்கு அப்படின்னு, லங்கை நன்னா இருக்குன்னு சுத்தி பார்க்கறதுக்கு இல்லை. சீதம்மா எங்க, சீதம்மா எங்க? இங்க அழகா தியாகராஜர் சொல்றார், வகை வகையா சாப்பிட்றான் ஒருத்தன் அப்படின்னுட்டா, வகை வகையா சாப்பிட்றவனுக்கு ருச்சிகரமா பசி ஆறும். வெறுஞ்சாத்த சாப்பிட்டாலும் பசி ஆறிடும். அது மாதிரி ஞானம், ஞான மார்க்கம்ங்கிறது எப்படின்னா மனசு அடக்கு, இந்திரியத்தை ஒடுக்கு அப்படிங்கிறது வெறுஞ்சாத்த சாப்பிட்றாப்புல. பக்திங்கிறது எப்படி இருக்குன்னா வகை வகையா சாப்பிட்றது போல. ஒரு கூட்டு பண்ணினா அதில் ஒரு கறி, இதில் ஒரு தொகையல் இல்லையா, பெசஞ்சு கடிச்சு சாப்பிட்றதுக்கு ஒன்று, மென்று சாப்பிட்றதுக்கு ஒன்று, முழுங்குறதுக்கு ஒன்று, நக்கி சாப்பிட்றதுக்கு ஒன்று. இதுதான் பஞ்சபக்ஷ பிரமாணம்னு பேர் இல்லையா? அதிலே மோர் குழம்புனா அதில் 10 விதம், அதில் ஒரு பச்சடினா ஒரு 10 விதம், கூட்டுனா அதில் ஒரு 10 விதம் இல்லையா? ருச்சிகரமாக பசி ஆடுறது இல்லையா? இப்படி தான் பக்தி. பக்தி எப்படி இருக்கும்னா, இன்னைக்கு உற்சவம் பண்ணலாமா, இன்னைக்கு இதை பாடலாமா, இன்னைக்கு இந்த சங்கம் பாராயணம் பண்ணலாமா, இன்னைக்கு பெருமாளுக்கு ஒரு புறப்பாடு பண்ணலாமா, இன்னைக்கு ஒரு ஊஞ்சல் சேவை பண்ணலாமா, ஒரு வசந்தோத்சவம் பண்ணலாமா, பெயிண்டே இருக்கும். கொற்ற அருவி மாதிரி பக்தி, தேங்கி இருக்கிற குளம் மாதிரி ஞானம்.
சபாங்கிற ஆதார ஸ்ருதி மாதிரி ஞானம், ரிகமதனி மாதிரி பக்தி. சொல்லிட்டே போலாம். பஞ்சபக்ஷ பிரமாணம் மாதிரி பக்தி, வெறுஞ்சாத மாதிரி ஞானம். அதுக்கும் பசியாரும் இதுக்கும் பசியாரும். ஆனா பக்தி ருச்சிகரமா உன் சம்சாரத்தை போக்கிடும். பகவக பூஜி பூஜி வரேகி திருப்தௌரி பகவக பூஜி பூஜி வரேகி திருப்தௌரி சகுண ஞானமு பை ರೀತಿ ಭಗವಗ ಭುಜಿಂಚೆ ವಾರಿಗೆ திருப்தௌ ರೀತಿ சகுண தியானம். நாமமில்லை ரூபமில்லை குணமில்லை அப்படிங்கிறது ஒரு ஆட்ரிபியூட், அது நிர்குணம். நாம ரூப குணங்களோடு கூடினது சகுணம். அவதாரம்னு வந்தால் தான் இன்னைக்கு சீதா கல்யாணமா, இன்னைக்கு சபரி மோட்சமா, இன்னைக்கு சுக்ரீவ பட்டாபிஷேகமா, இன்னைக்கு விபீஷண சரணாகதியா, இன்னைக்கு பிரபு ஆரண்யகாண்டத்தில் பிரவேசிக்க போறாரா, ஓடி ஓடி வரோமே. அதுக்கு தானே ஓடி வரோம், அந்த குணானுபவத்துக்கு தானே ஓடி வரோம். இது எப்படி இருக்குன்னா பஞ்சபக்ஷ பிரமாணம் மாதிரி இருக்கு இல்லையா? அது நாமரூப குணம் இல்லைன்னு சித்தவருத்திகளை எல்லாம் ஹதயத்தில் இருக்கிற அந்த பிரத்யேகாத்மாவில் ஒடுக்கிறது எப்படி இருக்குன்னா வெறுஞ்சாத்த சாப்பிட்றாப்புல பசி ஆறுறது. ஆனால் இங்கே ருச்சிகரமாக பசி ஆறுது. அப்படி சகுண தியானம். அப்படி தியானம் பண்றவனுக்கு இந்த சாப்பாட்டாலே இப்போ என்ன ஆக வேண்டியிருக்கு? இங்கே வகை வகையாக சமைச்சு வச்சிருக்கா, இதில் என்ன ஆக வேண்டியிருக்கு? வகை வகையாக தியானம் இல்லையா? சபரி பக்தி, பரத பக்தி, லக்ஷ்மண பக்தி, சீத பக்தி, தசரத பக்தி, கௌசல்ய பக்தி இல்லையா, விபீஷண பக்தி அப்படிங்கிற வகை வகையான பகவத் தியானத்துக்கு இத்தனை வகை இருக்கிறத அதை ஆஸ்வதிச்சுன்னு இருக்கிறவனுக்கு இப்போ இதை சாப்பிட்டே என்ன ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதில் நிறைஞ்சிருக்கான் அர்த்தம். ஹனுமான் அங்கிருந்தும் வந்த ஹனுமான் நினைச்சிருந்தார், என் மனசு என் வசத்தில் இருக்கு. அதில் வேற அவருக்கு ஒரு குஷி வேற. அதில் இவ்வளவையும் பார்த்துருக்காரு இல்லையா? கண்ணுக்கு எத்தனை விஷயம் இல்லையா, அங்க காதுக்கு எத்தனை விஷயம், பஞ்ச இந்திரியங்களையும் உழுக்கிற மாதிரி விஷயம். அங்க வேறொருத்தனா இருந்தா விழுந்திருப்பான், வேறொரு சாமானியனா இருந்திருந்தா அவன் பார்த்த விஷயத்துக்கும் இங்க கேட்ட விஷயத்துக்கும் விழுந்திருப்பான். ஆனா ஹனுமான் தானா இருக்கார். அப்ப அவர் நினைச்சுக்கிறார், மனசு தானே இந்திரியங்களை கலப்புறது, இந்திரியங்கள் போய் உலக குப்பையை கொண்டு வந்து கொட்டுறது, என் மனசுதான் சீதாராமமயமா இருக்கே. மனசு நில்ப சக்தி லேக போதே, மனசு நில்ப சக்தி லேக போதே, மதுர கண்ட விருல பூஜமேனு, மனசு நில்ப சக்தி லேக போதே, மதுர கண்ட விருல பூஜமேனு, மனசு நில்ப சக்தி லேக போதே. என் மனசு என் வசத்துல இருக்கு. மனசை நிறுத்தத்துக்கு சக்தி இல்லைன்னா அப்புறம் கிணி கிணின்னு மணி அடிச்சு பூஜை பண்ணி என்ன பிரயோஜனம்? மதுர கண்ட விருட பூஜமி ஜெயுனு மனசு நில்ப சக்தி லேக போதே.
ஏன்னா மனசை அடக்கணுமே அப்படின்னுட்டா, மனசை அடக்கிறதுலாம் சாமானிய காரியம் இல்லை. ஏன்னா நீ எப்போ அடக்கணும்னு பார்க்குறீங்களோ அப்போ தான் திமிரிண்டு கிளம்பும். ஒரே வழிதான் இருக்கு, அந்த மனசுக்கு ராமரை விஷயமா கொடுத்துடும். ராமநாமத்தை, ராம குணங்களை, ராம கீர்த்தனத்தை ஒரு க்ஷணம் தலை தூக்க முடியாதபடி அப்படி சத்சங்கத்தோட வச்சுட்டா சித்தம். இப்போ உட்காந்துருக்கோமே, ஏதாவது பிரயாசம் இருக்கா இங்கே? இதே சாதாரணமாக நீங்கள் ஆற்றுல உட்காந்து பாருங்க, உங்கள் மனசு 1000 விஷயத்தை கலப்போம் உள்ள இருந்துச்சு. ஆனால் இங்கே பகவத் குணத்துக்கு சித்தத்தை கொடுத்துடுறோம், பகவன் நாமத்துக்கு சித்தத்தை கொடுத்துடுறோம். அப்படின்னுட்டா சித்தத்தை ரஞ்சனம் பண்ணியே அந்த பகவத் குணமோ பகவன் நாமமோ அந்த சித்தத்தை என்ன பண்ணுறது? தன்வசப்படுத்தி விடுறது. அதனாலேயே ஹிருதயத்தில் இருக்கிற சாம்சாரிக வாசனைகள் அழிஞ்சு விடுறது. இதையும் தாண்டி இவ்வளவு தூரம் தேடிவிட்டேன், ஆனால் தாயார் கிடைக்கலையே. இப்போ தாயார் இல்லைன்னு நான் போய் சொன்னேன்னா பிரபு உயிரை விட்டுடுவார், லக்ஷ்மண சுவாமி உயிரை விட்டுடுவார், சுக்ரீவன் உயிரை விட்டுடுவான், வானராள்லாம் உயிரை விட்டுடுவா, கௌசல்யாதி மாதாக்கள்லாம் உயிரை விட்டுடுவா, பரதன் கூட உயிரை விட்டுடுவான், சத்ருகுணனும் உயிரை விட்டுடுவான், அயோத்தி பிரஜைகள்லாம் உயிரை விட்டுடுவா. இத்தனை பேருடைய பிராணனுக்கும் ஒண்ணுதான் கதி. நான் போய் சீதையை பார்த்தேன்னு சொல்றதுல தான் இருக்கு. சுந்தரமூர்த்தி முக்கிய பிராண வந்தாமனகே, அவருக்கு தான் முக்கிய பிராணன்னு பேர். ஹனுமானுக்கு முக்கிய பிராணனா முக்கிய பிராணன் தான், அவர் தான் பிராண தாத்தாவா இருக்கு. அத்தனை பேரும் உயிரோட இருக்கான அவர் தான் காரணம், பிரபு உள்பட. அவர் போய் சொல்ற விஷயத்துல தான் இருக்கு இத்தனை பேருடைய பிராணனும். தாயார் ஆனா கண்ணில் இன்னும் படவே இல்லை. அப்போ ஆஞ்சநேயருக்கு தோன்றது, நான் தேடி வந்திருக்கிற வஸ்து யாரோ 10ஓட 11 இல்லை. இப்போ இத்தனை ஸ்திரீகளை பார்த்தார் ராவணனுடைய அந்தப்புறத்தில். சீதையை ஒரு ஓரத்தில் பார்த்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இவாளை மாதிரி அவளும் ஒரு தீனா ஆயிடும். அப்படியா அவள் எப்பேற்பட்டவள்? அவளுடைய பிரபாவத்தை சொல்லி மாளாச்சு. ராஜல் நவமணி பூஷணே ஸ்ரீ ரகுராம சதி சததோ மாமவ ஸ்ரீ ஜனக தனயே ஏஷித கமலாலயே ஸ்ரீ ஜனக தனயே. அவளை பேர்பட்டவள் ரகுராம சதி சததம், பிரபஞ்சத்தை காப்பாற்றுறவள், ஆதிசக்தி, ராமனாகிய பிரம்மத்தோட சக்தி. ராமருக்கு என்ன கௌரவம் உண்டோ அது அவளுக்கும் உண்டு. நான் கிளம்புறதை எத்தனை பேரை பிரார்த்தனை பண்ணினேன்? அவளை பிரார்த்தனை பண்ணினேனோ, சூரியனை பிரார்த்தனை பண்ணினேன், வாயுவை பிரார்த்தனை பண்ணினேன், மகேந்திரனை பிரார்த்தனை பண்ணினேன். இந்த சுந்தரகாண்டத்துக்கு தேவதையே அவள் தான். சுந்தரகாண்ட பாராயணம்னு அதுக்கு ஒரு நியாசம் பண்ணிண்டா இல்லையா, அதுக்கு ரிஷி கல்பிக்கணும் இல்லையா, ரிஷி சந்தஸ் தேவதை அப்படின்னு 3 உண்டோ இல்லையோ. சுந்தரகாண்ட பாராயணத்துக்கு தேவதை யாரு? சீதை தான். அப்ப அவளை பிரார்த்தனை பண்ண வேண்டாம? அவ கிருபை இருந்தாதான் அவள் இருக்கிற இடம் தெரியும். ஸ்திரதர சம்பத் பிரதம் க்ஷீராம்புதி கரகமலதுகுவலயம் மரகதமணிமயவலயம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் சதா பஜாமி ஹீனமானவஸ்ரயம் த்யஜாமி. लक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्क मरुद्गणेभ्यः नमोऽस्तु रमाय. ललिता, அவள் தான் லலிதா.
அவளே லலிதா. ச லக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை. தன்னுடைய ஹிருதயத்தில் ஒரு கோவில் கட்டினார், மானச மந்திரம். அதுல கர்ப்ப கிரகத்தில் மூல தேவதை சீதை. நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய. அவ ரெண்டு பேரும் துவாரபாலகாளாம். யாரு? ராமலக்ஷ்மணாள். ருத்ரேந்திரயமானிலேபியோ சந்திரகமருத்கணேபியா. ருத்ர இந்திர யம அனில சந்திர அர்க்க அஷ்டதிக்பாலகாளியும் பரிவார தேவதைகளா பிரதிஷ்ட பண்ணி ராமலக்ஷ்மணால துவாரபாலகாலா பிரதிஷ்ட பண்ணி கர்ப்ப கிரகத்துல சீதை. தாரதாரையா கண்ணில் ஜலம் விட்டு அதுக்கு கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீ இருக்கிற இடத்த நீ தான் காண்பிச்சு கொடுக்கணும். ஏன்னா சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குஷலா ஸ்பந்திதுமபி அத்தஸ்வாமராத்யாம் ஹரிகர விர்யாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோதும் வா கதம் அக்ருத புண்யः பிரபவதி. அகிருத புண்ணியா கதம். அகிருத புண்ணியானா ஒரு இம்மி புண்ணிய பலன் இல்லாதவன் இந்த பரதேவதையை பூஜை பண்ணிவிட முடியுமா? பிரணந்தும் ஸ்தோத்தும் வா. உன்னை நமஸ்காரம் பண்றதுக்கோ உன்னை ஸ்தோத்திரம் பண்றதுக்கோ அம்மா எத்தனையோ கோட்டி ஜன்மால பாக்கியம் பண்ணிருக்கணும். அகிருத புண்ணியா கதம் பிரபவதி. இல்லையா? துளி இம்மி கூட பாக்கிய விசேஷம் இல்லாத ஒரு மட்டி உங்ககிட்ட வந்து விட முடியுமா? நீ வரிச்சாதானே உங்ககிட்ட சுதா சிந்தோர் மத்தியே சுரவிட்டபி வாட்டி பரிவிருத்தே அப்படின்னு அந்த ஸ்ரீபுரத்துல ஸ்ரீமன் நகர நாயிகையா உன்னை தியானம் பண்ணணும். அந்த பிரம்ம சக்தியா பிரம்மஜாயாவா சதாசிவ பரியங்கத்துல வீற்றிருக்க கூடியவளா உன்னை தியானம் பண்ணணும்னா அதுக்கு நீ அக்ஷத போடணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்க. இப்பதான் அசோகவனம் கண்ணுக்கு தெரியுது. நம்ம சாமர்த்தியம் இல்லை. அதனாலதான் உபனிஷத் சொல்றது அந்த பரமாத்மா ஒன்ன வரிக்கணும். நம்ம இன்னைக்கு நான் வேணா பக்தி பண்றேன் சார் அப்படிங்கிறது இட் இஸ் நாட் யுவர் ஆப்ஷன். யூ ஆர் பீங் சோசன். இன்னைக்கு நான் இன்னைக்கு காஃபி சாப்பிட்றேன், இன்னைக்கு டீ சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நான் வேணா பக்தி பண்றேன், அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அது நம்ம ஆப்ஷன்லாம் கிடையாது. நம்ம தலையில் அக்ஷதை விழணும். சரி இது எங்கிட்ட வரட்டும் அப்படின்னு அவன் நினைச்சாதான். இப்பதான் அசோகவனம் கண்ணுக்கு தெரியறது. அசோகவனத்துல சைத்திய பிராசாதம்ங்கிற ஒரு மண்டபம், ஒரு பெரிய 1000 கால் மண்டபம். அந்த மண்டபத்து மேல ஏறி உட்காந்து பார்த்தா அந்த ராட்சசிகளுக்கு மத்தியில அடி தாயார் ஆச்சரியமா ததோமலின சம்பீதா ராட்சசி விஸ்ஸமாவ்ருதா. தாயார் பிரதம தரிசனம் ஆஞ்சநேயர் பார்க்கிறார். அந்த ராட்சசிகளுக்கு மத்தியில எப்படி இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப அழகா வால்மீகி அப்படி வர்ணிச்சுட்டு வரார். ததோமலின சம்பீதா ராட்சசி விஸ்ஸமாவ்ருதா உபவாச கிருஷாந்தீனாம் நிஸ்வசந்தீம் புனః புனः ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திரரேகாமிவாமலாம் மந்த பிரக்யாயமானேன ரூபேண ருச்சிரப்ரபாம் பினத்தாம் தூமஜாலேன சிகாமிவ விபாவசோ பீதேனைகேன சம்வீதாம் கிருஷ்ணேனோத்தமவாசசீம் சபங்காமணலங்காராம் நிபத்மாமிவ பத்மினீம் பீடிதாம் துக்க சந்தப்தாம் பரீட்சீணாம் தபஸ்வினி சொல்லிட்டே போறார். ஹனுமத் ஹிருதயத்தால சீதா தியானம் எப்படி இருக்கா அப்படின்னா உபவாசத்தால இழைச்சிருக்கா. ஏன்னா இங்க வந்ததுல இருந்து ஒரு பிடி அண்ணன் எடுத்துக்கல, ஒரு இம்மி தீர்த்தம் சாப்பிடல. ஏகவேணீதரா கடைசியா அந்த பஞ்சவட்டியில ராமர் பின்னி விட்டது. ராமர் பின்னி விடுவார் தாயாருக்கு, அதை மாத்தி கூட பின்னிக்கல அவள். ஏகவேணீதரையா இருக்கு. அடிக்கடி இங்க புரண்டு உருண்டு அழறதுனால உடம்பு முழுக்க தூசி படிஞ்சிருக்கு. கம்மன் சொல்றான், எழுதல் விம்முதல் வெறுவல் சோறுதல் துளங்குதல் புலம்புதல் இல்லையா. எழுந்துக்கிறா, விழறா, துடிக்கிறா, கதறா, ராகவா அப்படிங்கிறா, பிரபோ வந்துட்டேடா அப்படின்னு இப்படி ஓடுறா, மயங்கி விழறா, எழுந்துக்கிறா. 10 மாசமும் இதைத்தான் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தாலும். விலபதி கசதி விஷீததி ரோதிதி விலபதி கசதி விஷீததி ரோதிதி சஞ்சதி முன்சதி சஞ்சதி முன்
விச்சதி தாபம் சாவிரகே தவ மாதவ மனசிஜ விஷிக பய தேவ பவனய त्वयि लीन साविरगे तव அவளை பார்த்த மாத்திரத்தை இவதான் சீதைங்கிறதுக்கு அப்புறம் வேற என்ன அத்தாட்சி வேணும்? ஏன்னா பின்னாடி ராமனிடத்துல போய் சொல்றதே கண்டேன் சீதையை கண்களால் அப்படின்னார். கண்களால்னா என்ன அர்த்தம்னா அவ கண்கள்ல தெரிஞ்ச தீக்ஷ்ணம், அவ கண்கள்ல தெரிஞ்ச சுத்தம் பவித்திரத்தை, அவ கண்கள்ல தெரிஞ்ச பாத்திவிரத்தியம் நெருப்பு மாதிரி இருக்கா. அதை கொண்டே அவளை சீதைன்னு தெரிஞ்சுட்டேன். ஆஞ்சநேயர் நினைக்கிறார் எப்பேற்பட்டவள் இவள். இவளை பார்த்ததுக்கு அப்புறம் தோணித்து இத்தனை பெருமையும் ராமருக்கு இவளால. மகராஜுவை கானகேக்கி ஆக்ஞா மீரகமாய காரமுனி சிக்கி செந்தனையுள்டி. கானகேகி காட்டுக்கு கூட போய் ராவணன் தூக்கிட்டு போனா பேசாம கூட போ, நான் வருவேன், நான் வந்து அவனை யுத்தம் பண்ணி ஜெயிப்பேன், அது வரைக்கும் பேசாம இருன்னு ராமர் சொன்னதுனால ஆக்ஞா மீரக, அவருடைய ஆக்ஞைய மீறாதபடி அவன் என்ன பேசினாலும் வாணி மாட்டல கோபகிஞ்சிகள் பதியின் சகனே குண்டி. அவன் எத்தனை அபத்தத்தை பேசினாலும் அவனை வதம் பண்ணாமல் அத்தனையும் பொறுத்துண்டு ஸ்ரீநாயக யசமுனி ஜெயநேத யகராஜ பரிபால மாஜனகி சட்டபட்டக. எங்க அம்மா சீதை கைய பிடிச்சாலோ நீ இன்னைக்கு மகாராஜனா இருக்க. இதெல்லாம் அவ விட்டு கொடுத்த புகழ். ஸ்ரீநாயகா யசமு நீக்கே கல்க ஜெயலேதா. யசமுனா புகழ், அந்த புகழ அவள் உனக்கு விட்டு கொடுக்கலையா? இந்த கீர்த்தனத்துல சொல்ற. துஷ்கரம் கிருதவான் ராமோ ஹீனோ யதனய பிரபு தாரயத்யாத்மனோ தேகம் ந துக்கேன வசீததி. நிஜமாவே ராமனோட ஹிருதயம் கல்லுதான். ஏன்னா இவள மாதிரி ஒரு தேவியை பிரிஞ்சு உயிர் தரிச்சுன்னு இருக்காரே அவர். இவ்வளவு பெரிய சரித்திரம் நடக்கிறதே. வாலிபதம் எதனால நடந்தது? 14,000 ராட்சசர்கள் யாருக்காக வதம் பண்ணப்பட்டார்? அரண்ய காண்டத்துல இல்லையா? இல்லை எவ்வளவு சபரிமோட்சம் உள்பட சுக்ரீவ பட்டாபிஷேகம் உள்பட இத்தனை வானர சைன்யம் திரண்டு வந்திருக்கிறது உள்பட இத்தனையும் எவள் பொருட்டு நடக்கிறது? இவள் பொருட்டு நடக்கிறது. இந்த சரித்திரத்தை பிரவர்த்திக்க பண்றவளே இவள் தான். ஒரு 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 சர்க்கம் முழுக்க ஆஞ்சநேயர் நினைச்சு பார்க்கிறார், இதெல்லாம் இவளுக்காதே நடக்கிறது. அஸ்யாஹேதோ அஸ்யாஹேதோ. ஆனாலும் இவ்வளவே சகிச்சுண்டு என்ன பொறுமை. क्षितिक्षमा पुष्कर सन्निभाक्षी या रक्षिता राघव लक्ष्मणाभ्यां सा राक्षसीभिः विकृते क्षणाभिः संरक्षते सम्प्रति वृक्षमूले. इतनी सகிச்சுண்டு எப்படி உட்கார்ந்திருக்கா இவள்? அருமையே அருமதே ஆரிது ஆற்றுவர் ஒருமையே எம்மனோர் குறை கற்பாலதோ தருமமே கததோ ஜனகன் நல்வினை கருமமே கததோ கற்பே காத்ததோ. இவளை எது காப்பாத்துறது? இவன பெரிய ஆளு அம்பெல்லாம் வச்சுருக்காள, ஒத்தையா உட்காந்துருக்கா. ஆனா ராவணனுடைய சுண்டு விரல் கூட இன்னும் அவள் மேல படல. இவள் தன்னை மட்டும் காப்பாத்தல, இந்த ஊரையே காப்பாத்தின்னு உட்காந்துருக்கா. இவ கோபத்தோட ஒரு பார்வை பார்த்தா சமுத்திரம் பொங்கிடும், ஊரே பத்தி எரிஞ்சிடும். தன்னையும் காப்பாத்திண்டு இந்த ஊரையும் காப்பாத்தின்னு உட்காந்துருக்கா. வேற எந்த ஊருக்கும் ஸ்ரீலங்கான்னு பேர் இல்லை, இந்த ஊருக்கு தான் ஸ்ரீ. ஏன்னா இவ 10 மாசம் வாசம் பண்ணிட்டு வந்ததுனால. ஆனா வந்தப்போ ஊரையை மாத்திட்டே வந்துட்டா. ராவண ராஜ்யத்தை ராமராஜ்யமா பண்ணிட்டு வந்துட்டா இல்லையா? அப்படிப்பட்டவள். இவளை எது காப்பாத்துறது? தர்மம் காப்பாத்துறதா, இல்ல ஜனகனுடைய ஏதாவது பூர்வ புண்ணியம் காப்பாத்துறதா, இல்ல இவளுடைய பாதிவிரத்தியம் காப்பாத்துறதா? எது காப்பாத்துறது? இப்படியே ஹனுமான் சீதா தியானம் பண்ணிட்டு சீதை எந்த மரத்தடியா உட்காந்துருக்காளோ அதுக்கு அடுத்த மரத்துக்கு மேல அந்த மரத்தோட இலைகளுக்கு தக்க அந்த கலரை மாத்திண்டு, ஏன்னா அவர் இருக்கிறது தெரியப்படாது, சின்ன ரூபத்தை எடுத்துட்டு பார்த்துட்டு இருக்கார்.
இப்போதான் ராவணன் எழுந்துண்டு வரான். பெரிய பேரிகையெல்லாம் முழங்கிறது, பெரிய சங்கநாதங்கள்லாம் கேட்கறது. எழுந்துண்டு வந்த உடனே ராவணன் சீதையை பார்த்து கேட்கிறான், சீதை இன்னைக்காவது மனசை மாத்திண்டியா இல்லையா? சீதை அப்படி கிள்ளி அப்படி போட்டான், ஒரு புல்ல கிள்ளி போட்டா. திருணமந்தரத கிருத்வா பிரத்யுவாசே சுசிஸ்மிதா, ஒரு புல்ல கிள்ளி போட்டு பேசினா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, க்ஷத்ரிய ஸ்திரீகள் எப்பவுமே பரபுருஷால நேர பார்த்து பேச மாட்டா, ஒரு தெரை போட்டுண்டு பேசுவா. ஆனா இப்ப தெரை இல்லை, அதனால ஒரு புல்லானும் மத்தியில் இருக்கட்டும். இன்னொன்னு, இந்த புல்லை விட கேவலம் நீ. இன்னொன்னு, அன்னைக்கு காக்காசுரன் ஒரு அசுரன் வந்தான், என்கிட்ட வாலாட்டினான். அப்போ ஒரு புல்ல கிள்ளி பிரம்மாஸ்திர பிரயோகம் போட்டார். ஷர ஷர சமரே ஏக சூரா ஷரதி மத விதாரா ஷர ஷர சமரேக, ஒரு ஷரத்தை ஷரமா போட்டார். ஷரம்னா புல்லுக்கும் ஷரம்னு பேரு, அம்புக்கும் ஷரம்னு பேர். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இதுதான் இந்த புல்லே கிளம்பும். அன்னைக்கு தூண்ல இருந்து நரசிம்மர் வந்தார், இன்னைக்கு புல்லுல இருந்து வருவர். ஏன்னா இவன் தான் ஹிரண்யகசிபு, பூர்வ அவதாரத்தில் இவன் தான் ஹிரண்யகசிபு, அவன் தான் ராவணனா வந்திருக்கான். அதனால அன்னைக்கு உனக்கு ஸ்தம்பத்திலிருந்து ஆவிர்வமானவருக்கு இந்த புல்லுல இருந்து ஆவிர்வமாகிறதுக்கு எத்தனை நேரம் வேணும் அப்படின்னா பல அர்த்தம். இக சந்தோ ந வாசந்தி சதோ வானானுவர்த்தசே ததாஹி விபரீதா தே புத்தி ஆச்சார வர்ஜிதா. ராவணா, இங்க உனக்கு சத் சங்கம் இல்லை. சாதுக்கள் இருந்தா உன்னை இப்படி விட்டிருக்கவே மாட்டா. உனக்கு சத்புத்தி சொல்லி கொடுத்துருப்பா, உனக்கு பக்தியை ஊட்டி இருப்பா, உன்னை எப்படியாவது சத் சங்கத்துக்கு இழுத்திருப்பா, உனக்கு பகவன் நாம கீர்த்தனம் பகவத் குணானுபவம்னு உன்னை மூழ்கடிச்சிருப்பா. சாதுக்கள் இல்லையா, இல்லை சத் சங்கம் இருந்து நீ தான் போலையா? இப்படி ஒரு துர்புத்தி எங்க இருந்து வந்தது உனக்கு? இப்ப கூட உனக்கு கட்டுப்பேடல, பேசாம என்னை கொண்டு ராமன் கிட்டக்க விட்டுடு. அவர் சரணாகத வத்சலன், சரணாகத சம்ரக்ஷணத்தை விகித தர்மமா வச்சிருக்கார். விகித சகி தர்மஜ்ஞா சரணாகத வத்சலக தேன மைத்ரி பவது தே யதி ஜீவிதுமிச்சசி. தாயார் சொல்லித்தரா, அவர் இப்ப கூட நீ என்னை கொண்டு விட்டுட்டையானால் உனக்கு அபயம் கொடுத்துடுவார், உன்னை கட்டிப்பார், ஆலிங்கனமே பண்ணிப்பார். நீ நமஸ்காரம் கூட பண்ண வேண்டாம், அவர்கிட்ட போய் கை குலுக்கிவிடு, உன்னை மித்திரபாவத்தோட ஏத்துப்பார் அப்படிங்கிற. இதை ராமர் பின்னாடி சொல்ல போறார். மித்திரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜெயம் கதஞ்சன எதிவா ராவண ஸ்வயம். விபீஷணன் என்ன, ராவணனே வந்தாலும் அவனை மித்திரபாவத்தோட ஏத்துக்கிறதுக்கு காத்துன்னு இருக்கேன் அப்படிங்கிறார். ராவணன் பார்த்தா, உனக்கு 2 மாசம் கெடு, அதுக்குள்ள என் இச்சைக்கு இனங்களை ஆனால் உன்னை நரமாம்சம் சாப்பிட்டுடுவேன் அப்படின்னு போயிட்டான். ராட்சசிகள்லாம் பலவிதமா பர்சனம் பண்றா, சீதையை மிரட்டுறா. ராவணனை பர்த்தாவா நினை, ராவணனை பர்த்தாவா நினை, அது காதலை ஈயத்த காட்சி விட்டாப்புல இருக்கு. இந்த சமயத்துல தான் திரிஜட்டைங்கிற ஒரு ராட்சசி இத்தனை நாழியா தூங்கின்றதவள் எழுந்துண்டா. விபீஷணனுடைய பெண்ணிவள் இவள் எழுந்துட்டு சொல்றா, இனிமேல் சீதையை திட்டாதீங்கோ, நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்துல சீதைக்கும் ராமருக்கும் பட்டாபிஷேகம் நடக்கிறதா கண்டேன். ராவணன் சர்வநாசத்தை அடைஞ்சு யமலோகம் இருக்கக்கூடிய தெற்கு திக்க நோக்கி அவன் போகிறதாக பார்த்தேன். சர்வத்தையும் இழந்து, அது மட்டும் இல்லை, க்ஷீராப்தியில் இருக்கிற நாராயணனாவே ராமனை பார்த்தேன், சாட்சாத் மகாலட்சுமியா சீதையை பார்த்தேன். பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜா அலமேஷா பரித்ராதும் ராட்சசீர்மகதோ பயாத். திரிஜட சொன்னாள், சீதை எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுங்கோ. நாளைக்கு ராமராவண யுத்தம் நடக்கிறதே, ராமருடைய பானங்கள் புங்கானு புங்கமா லங்கையை நோக்கி வரும். நீங்கள்லாம் அந்த ராமபானத்திலிருந்து ரட்சிக்கப்படணும்னா இன்னைக்கே சீதை காலில் விழுந்திருக்கோ, சீதை அபயம் கொடுத்தா நீங்கள்லாம் ரட்சிக்கப்படுவேன். ಶತವದನದ್ಯ ಸುರಜಲಧರಾನಿಲೆ ಲತಮಾನಸಮಾನವಸ ಸದನೆ ಶತಮಕ ಕಿರೀಟಮಣಿ ಗಣ ನೀರಜಿತ ಚರಣೆ ತ್ಯಗ ಶ್ರೀ ಜನಕ ತನಯಿ. இத்தனை அசுரால், இத்தனை ராட்சசாலுடைய நாசத்துக்கு காரணமானவள் இவள் தான். அவ சரணத்துல விழுந்துட்டேன்னா அபயம் கொடுக்கிறவளும் இவள் தான். சதவத நத்ய சுரஜலதரானிலே நதமானவ மனச சத்சதனே. நதமானவாள் அப்படின்னுட்டா, அவளை நமஸ்காரம் பண்ணிவிட்டா அபயம் கொடுத்துடுவா.
இல்லையானால் இவ்வளவு பெரிய ராட்சச சமூக நாசத்துக்கும் இவள் தான் காரணம். இவள் தான் அந்த காலராத்திரி. ஆனா அவ சரணத்துல விழுந்துட்டா அபயம் கொடுத்துடுவா. காலில் விழுங்கோ அப்படிங்கிறா திருஜட்ட. சீதை சொல்றா என் காலில் விழ வேண்டாம், ராமர பகவான்னு தெரிஞ்சுட்டா போதும், நான் அபயம் கொடுத்துட்டேன், இவாளுக்கு எதுவும் ஆகாது. இது சத்தியம். இதுக்கப்புறம் இதுகள்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டான்னு தெரியல. ஆனால் சீதா அபயம் கொடுத்துட்டா, நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு. பின்னாடி ஆஞ்சநேயர் விபீஷண பட்டாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் வந்து தாயார்கிட்ட இந்த சுப சமாச்சாரத்தை சொல்ல வர. அப்போ இதுகள்லாம் உட்காந்துருக்கு. ஆஞ்சநேயர் சொன்னார், எவ உங்களை என்னென்ன பேசினான்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. யார் யார் என்னென்ன சொன்னாலும் அதை தான் அவளுக்கு நான் பண்ணுறேன். உங்கள் கண்ணை நோண்டுறேன்னு எவ சொன்னாலும் அவ கண்ணை நான் நோண்டுறேன். உங்கள் தலையை திருகணும்னு சொன்னாலே ஒருத்தன் அவ தலையை இப்போ நான் திருகிறேன். அப்போ தாயார் சொல்கிறா, உலகத்தில் தப்பு பண்ணுறவான்னு எடுத்துட்டா அத்தனை பேரும் தப்பு பண்ணுறவா தான். மகாத்மாக்கள்னா யாருன்னா அந்த தோஷத்தை பார்க்காமல் கிருப பண்ணுறவா தான் மகாத்மாக்கள். காரியம் கருணமாரியேன நகச்சின்ன அபராத்தியத்தை. அப்படி பார்த்தா லோகத்தில் அபராதம் பண்ணாதவான்னு யார் இருக்கா? அதனால இவாளை எதுவும் பண்ணாதே, க்ஷமிச்சுடு அப்படின்னு தாயார் அபயம் கொடுத்ததை காப்பாத்துறா பாருங்க. அவளை ரட்சிக்கிறா தாயார். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் இதெல்லாம். தாயாருக்கு தோன்றது, எப்போ என்னுடைய தர்மமே என்னை காப்பாற்றலையோ, என் பாதிவிரத்தியமே என்னை காப்பாற்றலையோ, இனி உயிரோட நான் எதுக்கு இருக்கணும்? இனி 2 மாசம் டைம்னு ராவணன் சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னா நான் உயிர் வாழறது ராவணனுக்கு அதீனம்னு ஆயிடுச்சு. இப்போ அப்படி எனக்கு உயிர் வாழ வேண்டாம் இல்லையா? சரரவதே மிர ரமைய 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 உங்க பிரபாவத்துக்கு ஒரு குறைச்சலும் இல்லையே பிரபு, நீங்க மகாமேரு தீரனாச்சே. இப்ப எதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்? ஒரு காக்காசுரன், காக்க ரூபத்துல ஒரு அசுரன் வந்து எங்கிட்ட விளையாடினான், எங்கிட்ட அபச்சாரப்பட்டான்னு ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திரமா போட்ட உங்களுக்கு 10 மாசமா நான் கதறின்னு இருக்கேனே, உங்க காதுல விழலையா? உங்க பிரபாவத்துல ஏதாவது குறைச்சல் வந்து கொடுத்தா? இல்ல என் மேல கிருப்பை இல்லாமல் போயிடுத்தா? மேர கதூர இக மகாமேரு தீர ஸ்ரீகர சேரவதே மீரா. இன்னும் என்னிடத்துல வந்து சேராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்க பிரபாவத்துல குறைச்சல் இல்லை, அப்ப அடியாள் கிட்டக்க உங்களுக்கு கிருப்பை இல்லாமல் போயிடுச்சு. நீங்க 14 வருஷம் வனவாசத்தை முடிச்சுட்டு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு போயிட்டேளோ, சீதை போனா போகட்டும்னு போயிட்டேளோ, என்னை கைவிட்டுட்டேளோ, நான் ஒரு பொருட்டா இல்லாமல் போயிட்டேனோ. ஏன்னா பிரபாவம் இல்லைன்னு ஆயிடாது, உங்க பிரபாவத்துக்கு ஒரு குறைச்சல் இல்லை. அப்ப அடியாள் உங்க கிருப்பைக்கு பாத்திரம் ஆகல போல இருக்கு. அப்ப நான் எதுக்கு ஜீவிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு தன் கழுத்துல சுருக்க மாட்டிண்டு எந்த மரத்துல ஆஞ்சநேயர் உட்கார்ந்துருக்காரோ அந்த மரத்துல போய் அந்த கிளையில
தன்னுடைய நீள வேணிய கழுத்துக்கு சுருக்கு பாட்டிட்டு பிராணத்தியாகம் பண்ணலாம் அப்படிங்கிறத இத்தனை நாளை பொறுத்துன்றது ஆஞ்சநேயர் பார்த்தார். இனி பொறுக்க கூடாது. பாமணி ஜானகி சௌமித்ரி பரத துல பூமி மேலயு ஷீர மகத சுதா ரசப மோக ஜமு ஜே संश्रवे मधुरं वाक्यं वैदेह्यां व्याचार राजा दशरथो नाम रथकुञ्जरवाजिमान् पुण्यशीलो महाकीर्तिः इक्ष्वाकुणां महायशा. ஆஞ்சநேயர் ராமாயணம் சொல்றார். பாக்கியம் பண்ணியிருக்க வேண்டாமா? குருவுடைய வாக்கால எப்ப பகவத்குணம் காதல விழறதோ அப்பவே ஹதயத்தில் இருக்கிற சர்வ சம்சயமும் போயிடும். வித்யதே ஹதய கிரந்திகி சித்தியந்தே சர்வ சம்சயாக க்ஷியந்தே சாஸ்திய கர்மான். அதுதான் குருவோட வாக்கு. அது காதல விழுந்த மாத்திரத்தில் ஹதயத்தில் இருக்கிற அஜ்ஞான இருள் போயிடும். அதுவும் அமிர்தம்ங்கிறார். ராம கதா சுதா. சுதானா அமிர்தம். அமிர்ததாரியா ஆஞ்சநேயருடைய வாக்கு காதல விழறது. தாயாருக்கு பரம சந்தோஷம். அமிர்தம்னா அமிர்தம் தான். இப்ப இத்தனவா கொஞ்சம் கழிச்சு வந்திருந்தாருன்னா தாயார பிராணனோட பார்த்துருக்க முடியாது. தாயாருக்கு ஜீவதானம் பண்றது இல்லையா, அதனாலே அமிர்தம். மிருத்தம்னா மரிக்கிறதுன்னு அர்த்தம். அமிர்தம்னா மரணம் இல்லாமல் பண்றதுன்னு அர்த்தம். ராமகதை ஒருத்தனுக்கு ஜனன மரணம்ங்கிற சம்சாரத்தையே இல்லாம பண்ணி சாஸ்வத பதத்துல சேர்த்துடும். முள்ள அப்படி ராமகானம் பண்ணிட்டே கீழே இறங்குறார். இத்தனை நாளா ராவண ராவண ராவணன்னு கேட்ட காதல இப்ப ராம ராமான்னு கேட்கறது ஹனுமானோட வாயால. முதல்ல தாயாருக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா ராவணனே இந்த ரூபத்துல வந்திருப்பானோ. ஏன்னா ராட்சசாலுக்கு எந்த ரூபத்தையும் எடுத்துக்க முடியும். நம்ம சித்தத்தை ஆக்கர்ஷிக்கிறதுக்காக ராவணனே இந்த ரூபத்துல வந்து ராமகானம் பண்றானோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஆனாலும் தாயாருக்கு ஒரு சில சுப சகுனங்கள் ஏற்படுறது. இடது கண் துடிக்கிறது, இடது தோல் துடிக்கிறது, இடது தொட துடிக்கிறது. இதே சமயத்துல ராவணனுக்கும் துடிக்கிறது இடது சைடு. அவளுக்கும் துடிக்கிறது, அவனுக்கும் துடிக்கிறது. இது சுப சூச்சனம் அவனை பொறுத்த வரைக்கும் இல்லையா. அவனுக்கு ஏதோ போராத காலம். தாயாருக்கு இதையும் கவனிக்காம இருக்க முடியல. ஏன்னா ஆஞ்சநேயரை பார்த்தா ஒரு சாந்தி வருது மனசுக்கு. குரோஹோ அனுகிரகே நைவ புமான் பூர்ணஹா பிரசாந்தே. 1000 சித்தத்துல வியாக்குலம் இருக்கலாம், 1000 சித்தத்துல சம்பிரமம் இருக்கலாம். குரு சந்நிதிக்கு போன மாத்திரத்துல சித்தம் கப் சிப்புன்னு அடங்கிறத பார்க்கலாம். அதனால தாயார் சொல்றா, எனக்கு வந்து இது உன்னை பார்த்தா ராட்சசனோன்னு ஒரு பயம் இருந்தாலும் ஆனா என்னுடைய மனசுல ஒரு இனம் புரியாத ஆனந்தமும் சாந்தியும் உன்னை கண்டா வருது. அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப ஆஞ்சநேயர் அழகா பேச்ச ஆரம்பிக்கிறார். நீங்க அந்த ஜனகநந்தினியா இருக்கிற பட்சத்துல, நீங்க தசரதருடைய நாட்டு பொண்ணா இருக்கிற பட்சத்துல, நீங்க தான் அந்த ராம பத்னியா இருக்கிற பட்சத்துல இனி நீங்க பயப்பட வேண்டாம். உங்களுக்கு சௌக்கிய காலம் வந்துடுச்சு, உங்களுக்கு க்ஷேம காலம் வந்துடுச்சு. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, சீதையும் ஹனுமானுமா சேர்ந்துட்டே பூர்ண ராமாயணத்தை பேசி விடுறா. சுந்தரகாண்டத்திலே பூர்ண ராமாயணம் வந்துடுறது. கடைசியில சூடாமணியை கொண்டு பிரபுகிட்ட கொடுக்குற சமயத்திலேயே ஆஞ்சநேயர் நீங்க பட்டாபிஷேகம் பண்ணிட்டு தாயாரோட சௌக்கியமா எழுந்துருள போறேன் அப்படின்னு மங்களாசாசனம் பண்ணி முடிக்கிறார். அதனால பூர்ண ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே இருக்கு. இப்ப ராமதூதன் தான் இவர் அப்படிங்கிறதுக்கு பரிபூர்ண விசுவாசம் எப்ப வரும் அப்படின்னா, ராமருடைய பாதாதி கேசத்தை வர்ணி. எப்படிப்பா இருப்பார் ராமர், அதை உன் வாக்கால கேட்கணும்னு இருக்கு. ஏன்னா ராவணனால இப்படி வர்ணிக்க முடியாது. அப்படி தியானம் பண்ணியிருந்தாதான் அப்படி வர்ணிக்க முடியும். அதுவும் தாயாருக்கு சம்மதமா வர்ணிக்கணும். எந்த வரலேன காணிகாம சிந்த கிராந்து லேனரு எல்த மூது எல்த சுகசோ எவரி வல்ல வண்யோ பதகுனே எல்த முது எல்த சுகசோ. ஹதயத்தில் அத்தனை காமம் இருக்கிறவனுக்கு இந்த ரூபத்தோட லாவண்யம் பிடிபடாதுன்னு சொன்ன. ஹனுமானால வர்ணிக்க முடியும், சீதையால கேட்க முடியும். சித்த முன்னாடி தானே பார்த்தோம். இத்தனை இந்திரியத்தை தூண்டுற விஷயங்களை பார்த்தோம். அதுல ஒரு இம்மி கூட அந்த இந்திரியத்துல ஒரு பிரலோபனம் ஏற்படலை.
அந்த மனசு சுஸ்திரமா ராம தியானத்துல இருக்கு. அப்படிப்பட்ட யோகீஸ்வரருக்கு தான் இதை வர்ணிக்க முடியும். சௌந்தரிய லஹரியில் ஆச்சாரியால் ஒரு ஊசி குத்துற இடம் பாக்கி இல்லாம வர்ணிக்கிறார். ஏன்னா பிண்ட ரூபம் இல்ல, சின்மயமான ரூபம். அந்த சித்து ஒரு ரூபத்தோட அம்பாள்னு உட்கார்ந்துருக்கு. அதை கேட்கணும்னா அவ எப்பேற்பட்டவளா இருக்கணும். அதை ஆஞ்சநேயர் வர்ணிக்கிறார், அப்படிதான் இங்க வர்ணிக்கிறார். அதை ஆஹா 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 அப்படின்னு கேட்கணும்னா ஹனுமான மாதிரி ஒருத்தரால கேட்க முடியும். 10 மாசம் இங்க வந்து இத்தனை ராவணன் அவளை என்டைஸ் பண்றான் இல்லையா? பச்சை ஜலம் பல்ல படல, ஒரு ஆகாரம் எடுத்துக்கல, அப்படி ராம தியான பறையா உட்கார்ந்துருக்காளே, அவளுக்கு தான் அதை ரசிக்க முடியும், இவருக்குத்தான் அதை சொல்ல முடியும். சுக சுஜூட தரம சுக சுஜூட தரம சுக சுஜூட தரம அமரசித பதயுகமோ அபயப்ரத கரயுகமோ அமரசித பதயுகமோ அபயப்ரத கரயுகமோ கமனீயதனு கமனீயதனு நில்தித காமரி புதுத சுக சுஜூட தரமணி சுக சுஜூட தரமணி சுக சுஜூட தரம வரபிம்ப சமாதரமோ பகுள சுமம்புலயுரமோ கரத்ருத சர சுக சுஜூட தரம చిరునవ్వో మూగురులో మరి కణుల తేడు పరత్యాగరాచిత బల్దనీయ ఇడువడి సుగ సుజూడ తరమ సుగ సుజూడ తరమ సుగ సుజూడ తరమ సుగ సుజూడ తరమ வரபிம்ப சமாதரமோ பிம்பப்பழம் கொவ்வைப்பழம் போன்ற அதரங்களா, வகுள புஷ்பம் போல இருக்கக்கூடிய தோள்களா, கரதிருத்த ஷர கோதண்டத்தை கையில வச்சுட்டு அப்படி திரிபங்கியா நிக்கிற அழகா, அழகான புன்முறுவலா, அழகான அந்த சுருளான கேசங்கள் நெத்தியில பட்டுட்டு போற அழகா, சிறு நவ்வோ முங்குருளோ மரி கண்ணுல தேடோ, அந்த கண்களினுடைய செவ்வியா, அந்த கண்களினுடைய அழகா, எதை சொல்றது எதை விடுறது, சொகசு ஜூட தரமா. இந்த கீர்த்தனத்துல நீ அழகுன்னு சொல்ல, சொகுசுனா அழகுன்னு அர்த்தம். இந்த அழகை பார்க்க நான் தரமான்னு கேட்கிறார். தரமான am I qualified அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இத்தனை சம்சாரம் இருக்கிற என் சித்தத்துக்கு இந்த ரூப லாவண்யம் பிடிபடுமான அர்த்தம். சொகசு ஜூட தரமா. தாயாருக்கு பரிபூர்ண விஸ்வாசம் வந்துடுத்து. இந்த சமயத்துல தான் அந்த அங்குல்யத்தை எடுத்து தாயார்கிட்ட சமர்ப்பிக்கிறார். இப்படி கொடுக்கப்படாது, பெரியவா சந்நிதியில நம்ம சமர்ப்பிக்கணும், பெரியவா எடுத்துக்கணும். வானரோகம் மகாபாகே தூதோ ராமஸ்ய தீமதக ராமநாமாங்கிதம் சேதம் பஷ்ய தேவி அங்குலீயகம். அப்படி ராமநாமாங்கிதமான அங்குல்யத்தை சமர்ப்பிக்கிறார். கிரகித்வா பிரேக்ஷமான சீதை எடுத்துண்டான்னு இருக்கு. அதை எடுத்துண்டா பக்துக்கர விபூஷணம் பர்தாரமிவ சம்பிராப்தம் ஜானகி முதிதா பவத். குரு எப்போ இந்த நாமத்தை ஒரு ஜீவனுக்கு கொடுக்குறாரோ அப்பவே அந்த ஜீவனுடைய சம்சாரம் ஒழிஞ்சு கொடுத்துன்னு அர்த்தம். மோதிரம் கொடுக்கறது எதுக்குன்னா பகவானுக்கும் அந்த ஜீவனுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி வைக்கிறாருன்னு அர்த்தம். பகவானே ஒரு நாள் வந்து கைப்பிடிச்சு கூட்டிட்டு போயிட போறான். இதுதான் கல்யாணம். ஜீவனுக்கு ஸ்ரேயஸ், அது பரமாத்மாவோட சேர்றது தான். அதுக்கு மத்தியில இருக்கிற பாலம் குருநாதர். இல்லைன்னா இது நடக்கவே நடக்காது. ஜீவன் எங்கேயோ இருக்கு, பகவான் எங்கேயோ இருக்கான். ஆனா அப்படி ஒரு ஜீவனையும் பகவானையும் குருங்கிற கேட்டலிஸ்ட் சேர்த்து வச்சுடும். அப்படி சேர்த்து வச்சுடுவார். எப்படி பகவானை நம்ம கையில பிடிச்சு கொடுக்குறாருன்னா, நாமத்தை கொடுக்குற வியாஜத்துல பகவானே நம்ம கையில பிடிச்சு கொடுத்து விடுறார் அப்படின்னு அர்த்தம்.
சாராம கீர்த்தன வீத சோகா. அந்த அத்தியாயத்தோட பூர்த்தியில வருது சுந்தரகாண்டத்துல. தாயார் அசோகவனம்ங்கிறது சோகவனமா தான் இருந்தது அவளுக்கு, அசோகவனமா எல்லாம் இல்லை. ஆனா இப்ப அசோகவனமாவே ஆயிடுத்தான். அவளுடைய சோகங்கள்லாம் போயிடுத்து அவள் பரமானந்தத்துல திளைக்கிறா. ஏன்னா குரு நாமத்தை உபதேசம் பண்ணிவிட்டார் அப்படிங்கிறதுனாலேயே இல்லையா. ரொம்ப ஆச்சரியமா அங்குல்ய பிரதானம்ங்கிற இந்த கட்டம் வரராஜயோக நீட்டுலம் வாரிகனந்த மேடடு ஸ்மரணே சுகமு ஸ்ரீராம நம ஸ்மரணே சுகமு ஸ்ரீராம நம நருடையே போட்டி நம ஸ்மரணே சுகமு ஸ்ரீராம நாம. ஆச்சரியமா அங்குல்ய பிரதானம்ங்கிற இந்த ஆச்சரியமான கட்டம் அதோட இன்னைக்கு பூர்த்தியாகுது. மேலே நாளைக்கு காலம்பர பட்டாபிஷேக பாராயணம், அது முடிச்சு ஹோமங்கள்லாம் இருக்குது இங்கே. சாயங்காலம் இதிலிருந்து ஆரம்பித்து யுத்தகாண்ட விஷயங்கள் சம்க்ஷேபமாக பார்த்துட்டு பட்டாபிஷேகத்தோடு நாளைக்கு சாயங்காலம் பிரவச்சனம் பூர்த்தியாகி அப்புறம் சுவாமிக்கு இங்கே புறப்பாடலாக இருக்குது. சுவாமி பல்லக்கில் எழுந்துருளை பண்ணி நாளைக்கு பட்டாபிஷேக உற்சவம் இங்கே சாயங்காலம் இப்படி பூர்த்தியாகும். மங்களம் ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயே ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய जानकी कांत स्मरणं जय जय राम राम. सद्गुरु महाराज की जय. आंजनेय स्वामी जय. राम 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 राम.